A pleasant welcome to everyone to the 25th orientation session. The Secretary, Department of School Education, Government of Tamil Nadu, the Director and Joint Director, Directorate of Public Libraries, and the Chennai District Library Officer are instrumental in bringing this program to you. We welcome all the dignitaries on the dais. The real man smiles in trouble, gathers strength from distress, and grows brave by reflection. Anna Centenary Library, the pride of Tamil Nadu, is transforming the lives of examination aspirants every week by bringing before you achievers from IAS, IPS, IRS, coaches, and other prominent personalities who provide awareness, guidance, clarity, and insights. The Sunday orientation program marked its beginning on March 26, 2017, with Mr. Jayaseelan, IAS, as the first chief guest. September 15 has three special reasons for celebration. The first being birthday of our beloved Perarinyar Anna, the second being the establishment of Anna Centenary Library, and last but not the least, the birthday of a special person, none other than our esteemed chief guest. True patriotism hates injustice in its own land more than anywhere else. With freedom in the mind, faith in the words, and pride in our soul, we salute and welcome this great man, Mr. K. Vijay Kumar, Senior Security Advisor, Ministry of Home Affairs, Government of India. All of you, please put your hands together. On behalf of the whole team of Anna Centenary Library and the authorities, we extend a hearty welcome to you, sir. It is my honor to give you all a glimpse about the achievements of our respected chief guest. Though selected in IAS, Mr. Vijay Kumar preferred to pursue his passion IPS in 1975 and started his career as ASP in Pattukottai, Trichy and Sembiyam. He was the SP of Dharmaburi from 82 to 83 and Salem from 83 to 85, and he assisted his role model, Mr. Walter Devaram. He was an integral part of the Allied Special Protection Group, SPG, with the former Prime Minister Rajiv Gandhi. He was the SP of Dindigul and Vellore in 90 and 91 respectively. In 1991, he headed the Special Security Group to provide security to former Chief Minister Dr. J. Jayalalitha. He holds the distinction of being posted as a first IG for the South Zone of Tamil Nadu in 97. During the peak of militancy, he was the IG of BSF Srinagar from 98 to 2000. In 2001, he was the Chennai City Police Commissioner. The highlight of his career came when he headed the task force operation, Operation Cocoon, that killed the forest brigand Veerappan in 2004. He headed the Sardar Vallabhai Patel National Police Academy in Hyderabad 2008. From 2010 to 2012, he was the Director General of CRPF. He penned the book, Veerappan Chasing the Brigand. Currently, he is the Senior Security Advisor in Ministry of Home Affairs, Government of India from 2012. We once again welcome you, sir. Thank you, sir. Now, I request our chief guest to speak to our aspirants on today's theme, Be Inspired. Morning. I am very happy to see all of you. You're all waiting. I never knew that the whole hall is full. And some guests from Madurai are also here. Ungalai kandathil mika magizhchi. Thiru Kannappan, Thirumathi Kamachi, Dinesh Kumar, matrum nanbargal. Indha idam enakku romba pidicha idam. சென்னையில் நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வருடம் இருக்க வேண்டியிருந்துச்சு. இப்போ நான் மீண்டும் டெல்லிக்கு சென்று விட்டேன். அந்த ஒரு வருடம் இருக்கும்பொழுது என்னுடைய டெய்லி மார்னிங் ஆஃபீஸ் வந்து இங்கே தான், இந்த பக்கத்து ஹாலில் தான் வந்திருப்பேன். அண்ணாங்கிறது எனக்கு ரொம்ப, எங்கள் வீட்டில் நான் தான் அண்ணா, எனக்கு மேலே அக்கா ஒன்று, அதுக்கடுத்து எல்லாமே என்ன அண்ணான் தான் கூப்பிடுவாங்க. அப்புறம் அண்ணா பிறந்தனால தான் நானும் பிறந்தேன். அதனால் அது இங்கே எல்லா கட்சியும் சேர்ந்து கொண்டாடக்கூடிய ஒரே ஒரு ஃபங்க்ஷன் சொன்னால் அது அண்ணா பிறந்தநாளாக இருக்கும். ஸோ நமக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அன்று பலது வருது உண்டு. எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம், பியூட்டிஃபுல் பிளேஸ். இங்கே பல நண்பர்களை நான் சந்தித்திருக்கிறேன்.
ஒரு ஒன்று ரெண்டு சின்ன குழுவோடு நான் பேசியிருக்கிறேன். ஆகையினால் இன்று மாலை இன்று காலை நேரத்தில் உங்களுடைய முக்கியமான வெரி வேல்யூபிள் டைம் நான் எடுத்துக்கொண்டேன் என்று ஐ எம் ஃபீலிங் கில்ட்டி. என்றால் இந்த சமயத்தில் யார் யார் இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் இன்கம் டேக்ஸ் இதில் பலவிதமான ஜாப்ஸ் இருக்குது, அதனால் உங்களுக்கு எது பிடித்ததோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணலாம். ஆனால் இது வந்து ஹோட்டலில் வந்து ஆர்டர் கொடுத்த உடனே மெனு மாதிரி உடனே பண்ண முடியாது. நீங்கள் மனதில் ஒரு உங்கள் விழைவு, உங்கள் இச்சை, உங்கள் என்ன தாக்கம் அதை மனதில் ஒரு பக்கம் வைத்துக்கொண்டு, நான் சொல்லப்போது எதுவுமே புதுதாக இருக்காது. நான் எழுதினது ரொம்ப ஆண்டுகளுக்கு முன்னால். நான் எழுதும்போது என் தந்தையாருக்கு 1 ரூபா நான் செலவழிக்க வைக்கவில்லை. ஸோ அதுக்காகத்தான் நீங்கள் உங்கள் அப்பாவுக்கு செலவு வைக்க வேண்டாம் நான் சொல்லலை. நிறைய செலவு வைங்க, ஆனால் செலவு பிரயோஜனமாக இருக்கட்டும், அது திருப்பி கொடுத்துருங்க. என்னுடைய மகன் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு படிக்க போன போது நான் அவனை பேங்க்கில் கடன் எடுக்க வைத்தேன். என் மனைவி கேட்டால் ஏன் வேறு நீங்கள் இருக்கிறத வச்சு அதை அட்ஜஸ்ட் பண்ணி ஏதோ விற்று கொடுக்கலாம்னு, அது வேண்டாம். அவன் நான் மிக கஷ்டப்பட்டு தான் படித்து வந்தேன், அப்போ தான் அதனுடைய சேலஞ்ச் இருக்கும். சும்மா ஈஸியாக எல்லாம் வந்துட்டான்னா அவன் லைஃப்பில் அதுக்கு மதிப்பு இருக்காது. அதனால் நீங்கள் திணறி கீழே விழுந்து எந்திரிச்சு மாசத்தவங்க சொல்கிறாரு, கீழே விழுந்து மீண்டும் எழு, மீண்டும் விழு, மீண்டும் எழு, கடைசியில் எழுந்து நிற்கணும், அதுதான் முக்கியம். ஆகையினால இதுக்கு வந்து பெரிய பிரெயின் பவரோ பெரிய கெப்பாசிட்டி மட்டும் நினச்சிக்காதீங்க. இதில் முக்கியமாக வந்து ஒரு போருக்கு செல்வது போல், ஒரு போருக்கு செல்வதுக்கு முன்னால் எல்லாத்துக்குமே தெரியும் ஒரு சைடு தான் வின் பண்ணும், இன்னொரு சைடு தோற்று போய்டுன்னு சொல்லி. அப்படி தெரிந்தும் போர் நடக்கிறது. அந்த ரெண்டு பக்க ஆட்களும் ஏன் போருக்கு செல்ல வேண்டும் என்று முன்னாடியே யோசிச்சு, எப்படி இருந்தாலும் 50% லூஸ் பண்ணுவோமே அப்படின்னு யோசிச்சு, அந்த 50% யாருன்னு தெரியாமல் விட்டு கன்ஃபியூஷன் ஆகக்கூடாது. ஒவ்வொருத்தரும் என்ன நினைக்கிறா நான் வின் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறான், அதே மாதிரி தான் நீங்களும் வின் பண்ணுவேன் என்ற அந்த போருக்கு செல்லும் அந்த போர் குணம் தேவை. அந்த போர் வயலன்ஸ் என்பது இன்டலெக்சுவல் வயலன்ஸாக இருக்கும், இன்டலெக்சுவல் ஃபெரோசிட்டி பவர். இங்கே வந்து ஐக்யூ அதிகமாக உள்ள ஆள் கம்மியாக உள்ள ஆள் என்று பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது, எல்லாமே ஓரளவுக்கு ரீசனபிள் ஐக்யூவில் இருக்கும். பில் கிளின்டன் என்பவர் ரொம்ப ஜான் எஃப் கென்னடி போன்றவர்கள் ஒரு புத்தகத்தை அப்படி படித்தால் ஃபோட்டோகிராஃபிக் மெமரி என்று சொல்லுவார்கள். அது மாதிரி மெமரி உள்ள ஒருவர் நான் சந்தித்தேன் கோவையில். நான் பிஏ ஃபஸ்ட் இயர் சேரும்பொழுது 1970-71 நினைக்கிறேன், மிக மிக ஆண்டுகளுக்கு முன்னால் மெடிக்கல் காலேஜில் என்னுடைய சிஸ்டர் படிச்சுட்டு இருந்தாங்க, அக்கா. இன்னொருத்தர் வந்து எனக்கு அவர் பின்னாடி பிரதரன்லா ஆகிட்டார், கங்காதர் என்னுடைய நண்பராக இருந்தார், அவரை சந்திக்க சென்றேன். சந்திக்க சென்றபோது எக்ஸாம் தருணம், அனாட்டமி ஃபிசியாலஜி புக்கெல்லாம் நம்ம படிக்கிற புக்கெல்லாம் விட இங்கே எவ்வளோ பேர் மெடிக்கல் டாக்டர்ஸ் எவ்வளோ பேர் இருக்கீங்க? டாக்டர்ஸ் யாரும் இல்லைங்க. மெடிக்கல் சப்ஜெக்ட் ஒரு டாக்டரா? என்ன டாக்டர் நீங்கள்? எம்பிபிஎஸ். வாட்ஸ் யுவர் நேம்? வேர் ஆர் யூ ஃப்ரம்? விக்னேஷ். பாடி இப்போ பில் பண்ணிட்டீங்க, ஐபிஎஸ்ஸா? சரி, இந்த ஐபிஎஸ் போகிறவங்களாம் நிறைய பேர் கேட்டு வந்து பாடி நல்லா இருக்குது சார் ஐபிஎஸ் வந்துடுமா கேட்டாங்க. பாடி நல்லா இருந்தால் மட்டும் ஐபிஎஸ் கொடுக்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் இது மினிமம் அதாவது அதுக்கோசரம் உங்களை விக்னேஷ் நல்லா இருக்கிறது ரொம்ப சந்தோஷம். எனக்கு இப்போ நான் ஐஏஎஸ் கூட ஐபிஎஸ் கூட ஐஏஎஸ்ல நிறைய பேர் நல்லா பாடி வச்சுருக்காங்க, அவங்களெல்லாம் பார்க்கும்போது நான் மிகவும் பாராட்டுவேன். ஆஹா, நீங்கள் காவல்துறை இருக்க வேண்டிய அந்த ஃபிட்னஸோடு இருக்கீங்கன்னு சொல்லி. ஆக இந்த ஃபிட்னஸ் வந்து உங்கள் அழகுக்கு அழகு சேர்க்கும் ஒரு ஆபரணம் பேசிக். நீங்கள் ரொம்ப ஐ எம் வெரி ஹாப்பி, யூ ஆர் லுக்கிங் வெரி ஃபிட், யூ ஆர் லுக்கிங் வெரி ஹெல்த்தி, அண்ட் யூ ஆர் மெடிக்கல் டாக்டர். நான் மெடிக்கல் டாக்டர் பற்றி எதுக்கு நான் அந்த வார்த்தையை எடுத்தேன் என்றால், இங்கே திருநாவுக்கரசு என்று நம்ம எங்கே அவர் அவரும் இருக்கார், என்னை விட இளையவர், என்னை விட வேகம் விவேகம் எல்லாம் உள்ளவர், அவரும் உங்கள்கிட்ட ஒன்று ரெண்டு வார்த்தை பேசுவார், இன்ட்ராக்ஷன் மாதிரி கொஞ்சம் வச்சுக்கலாம். ஸோ ஆகினால போருக்கு செல்லும் முன்னாலே இந்த முடிவு வந்து வருமா வராதா, வருமா வராதா என்று யோசிக்கக்கூடாது. நான் தான் வெல்வேன் என்ற மனப்பான்மை வேண்டும். எந்த போரிலுமே ஃபாக், ஃப்ரிக்ஷன், அன்சர்டன்டி என்ற 3 ஃபேக்டர்ஸ் உண்டு. ஃபாக், ஃப்ரிக்ஷன் அண்ட் அன்சர்டன்டி. அந்த கடைசி நேரத்தில் போகும்போது ஒரு கலக்கம், எக்ஸாம் அன்னைக்கு எல்லாம் படிச்சுட்டு போய் உட்காந்துருக்கும்போது அப்படியே ஒரு அந்த கலக்கம் எங்களுக்கெல்லாம் எல்லாமே வி ஹவ் ஆல் கான் த்ரூ இட். ஆனால் உட்காந்த உடனே நீங்கள் படித்ததுனுடைய பயன் நிச்சயமாக அங்கே தெரியும். உங்களுக்கு பல பேர் சொல்லியிருக்கலாம், பட் அது நான் மீண்டும் உங்களுக்கு உண்மைகள், பல பேர் சொன்ன உண்மைகள், நீங்களே அறிந்த உண்மைகளை நான் வலியுறுத்தி கூறுவதற்கு காரணம் இந்த நிஜம். நாங்களெல்லாம் அந்த வழியில் வந்ததுனால் சொல்கிறோம். இன்னொரு ஃபாக். ஃபாக் என்றால் சும்மா அப்படியே என்ன, ஃபாகுக்கு தமிழில் என்ன வார்த்தை சொல்ல முடியும்? பனிமூட்டம் போன்ற மனத்தில் கலக்கம் ஏற்படக்கூடிய முதல் கலக்கம், போருக்கு செல்லும் முன் நான் வென்று விடுவேனா மாட்டேனா என்ற
அந்த மாதிரி சிந்தனை வரும்போதெல்லாம் ஒவ்வொரு தடவையும் அந்த சிந்தனை ஒரு நாளைக்கு 3 தடவை 10 தடவை 100 தடவை வந்தாலும் பரவாயில்ல, ஒவ்வொரு தடவையும் முடிவு எப்படி இருக்கணும், நான் தான் முடிவேன் வெல்வேன் அப்படின்னு அந்த நீங்கள் சொல்லிக்கணும். அந்த செல்ஃப் இன்டாக்டினேஷன் இஸ் நம்பர் 1. ஆகையினால்தான் 8 மனக்குறை, அதாவது இன்டலெக்சுவலி கொஞ்சம் டிஸ்லெக்சிக், சில படிப்பில் சில ப்ராப்ளம் உள்ள 8 பேர் அமெரிக்கன் பிரசிடெண்டாக ஆகிவிட்டார்கள். அமெரிக்கன் பிரசிடெண்ட்டை விட பவர்ஃபுல்லான போஸ்ட் உலகத்தில் கிடையாது இன்றைக்கு வரைக்கும். இன்னும் 10 ஆண்டுகள் போனால் சைனா ஆகலாம். இன்றைக்கு வரைக்கும் அமெரிக்கன் பிரசிடெண்ட்டு தான் வேர்ல்டிலே பவர். அது எப்படி பயன்படுத்துகிறோம்னு வேறு விஷயம். அந்த பவர்ஃபுல் போஸ்ட்டில் இருந்தவங்க 8 பேருக்கு மனதில் இன்டலெக்சுவல் இதில் வந்து சில டெஃபிஷியன்சி உள்ளவங்க 8 பேர் இருந்திருக்காங்க. இதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சில பேர் கேள்விப்பட்டிருக்கலாம், இல்லாட்டி கேள்விப்படுங்கள். அதனுடைய அர்த்தம் என்னவென்றால் நீங்களெல்லாம் அந்த 8 அமெரிக்கன் பிரசிடெண்ட்டை விட சிறப்பானவர்கள் அப்படின்னு நினச்சிக்கோங்க. நான் வந்து எல்லாம் அடிமட்ட ஆள், எனக்கு நான் பாவம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பாவமாகிடுவீங்க. ஜாக் இஸ் எ டல் பாய், ஜாக் இஸ் எ டல் பாய் என்று சொன்னால் ஆங்கிலத்தில் சொல்வார், ஜாக் வில் பிகம் எ டல் பாய். நான் சிறப்பானவன், நான் சிறந்தவன், நான் யாருக்கும் அதுக்கோசரம் கர்வம் இல்லை, ஆணவம் இல்லை, ஆஹா எனக்கு தெரியுது அப்படி நினச்சிங்கன்னா டவுன். இப்போ செகண்ட் ஃபாக், ஃபஸ்ட்டு ஃபாக் பற்றி நான் சொன்னேன், வார் ஃபாக், நானா எதிர்பக்கமாக. இந்த பக்கம் எதிர்பக்கம் என்னென்னா அந்த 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 பேப்பர் தான் உங்களுக்கு எதிர்பக்கம். எதிரி வந்து வேறு யாரும் கிடையாது, யூபிஎஸ்சி எதிரி கிடையாது, எல்லாமே உங்களுக்கு வந்து த ஹோல் வேர்ல்டு இஸ் கன்ஸ்பைரிங் டு ஹெல்ப் யூ. அண்ணா அறிவை இந்த இதுலேருந்து இவர் கண்ணப்பனெல்லாம் இனிஷியேட்டிவ் எடுத்து இன்னும் கொஞ்சம் பேரை ஊக்குவிக்கிறதுலாம் ஹோல் வேர்ல்டு, அதில் ஒரு ஃபேக்டர் கண்ணப்பன் உங்களை ஊக்குவித்து உங்களுக்கு. ஆகையினால் நீங்கள் ஒருத்தர் மட்டும்தான் உங்களுக்கு எதிராக வேலை செய்யக்கூடிய ஒரே எதிரினா நீங்கள் மட்டும்தான் இருப்பீங்க, அந்த எதிரியை நீங்கள் அடக்குங்க. இன்னொரு ஃபாக் பண்ணக்கூடிய யாருன்னா நீங்கள் 4-5 பேர் படிச்சுட்டு இருப்பீங்க, அதில் ஒரு முந்திரி கொட்டை கொஞ்சம் எல்லாமே நம்மளாம் ஈக்குவல் தான், அதில் ஒரு ஆள் வந்து அவன் படிச்சிருப்பாங்க, அவன் நல்லா படிச்சிருப்பாங்க, ஆனால் உங்களை படிக்க விட மாட்டான், ஏதோ ஒன்று தொந்தரவு பண்ணும். இந்த மாதிரி ஆளுங்க இருக்காங்களா? நீங்கள் யாருன்னு சொல்ல வேண்டாம். சாதாரணமாக ஒரு குழுவில் வந்து ஒரு இடியேட்டுன்னு எவரி குழு ஒருத்தர் இருப்பான், ஒவ்வொரு குழுவில் ஒரு ஜீனியஸ்னு ஒருத்தர் இருப்பாங்க, இருப்பாங்களா? ஆ அது படித்தா, இது படித்தா, அது படித்தா, உங்களை போட்டு நீங்களே கலங்கி போய் அப்படியே இருக்கிறீங்க. அந்த லெங்கை வேந்தன் கடன் வாங்கி இருந்த லெங்கை வேந்தனா, யார் அது? கடன் வாங்கியது போல் கலங்கினான் அப்படின்னு. ஆமாம், தமிழில் எனக்கு அவ்வளோ பெரிய அறிவு கிடையாது, கொஞ்சம் கொஞ்சம். ஆமாம், இதெல்லாம் நான் எஸ்எல்சி 10 அப்போ படித்தது, ரொம்ப ஆண்டுகளுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் தமிழ் இலக்கியத்து மேலே ஒரு இது உண்டு, ஈடுபாடு உண்டு, ஆனால் அவ்வளவு வாய்ப்பு வரவில்லை. அந்த மாதிரி கலங்கி கொண்டு இருக்கும்போது உங்கள் கலக்கத்தில் இன்னும் குழப்பம், குட்டையை குழப்பத்துக்கு ஒருத்தவன் சொல்லுவான், அது படித்தா, இது படித்தா, இது படிமான், அது படிமான், அவனையெல்லாம் நீங்கள் அப்படி வாங்கி அப்படி விட்ருங்க. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ்னால் நீங்கள் போகணும், கீஃபை காஃபி குடிக்கும்போது கூட இருக்கணும், படிக்கும்போது அதை பார்ட்னராக வச்சுங்க. ஆனால் இந்த மாதிரி ஆட்கள் மேலே ஜாக்கிரதையாக இருங்க. நான் என்ன சொல்கிறேன்னா உங்களுக்குள்ளே எனிமிட்டி வளர்த்து விட்டதுக்கு வரவே இல்லை. இது வந்து ஒரு போரில் வந்து நீங்கள் ஒரு குழுவோட படையோட செலவில்லை, நீ தனியாள், நீங்கள் தான் ஜென்ரல், நீங்கள் தான் சோல்ஜர், புரியுதா? வேறு யாராவது கூட வரானா உங்களுக்கு? யாரும் வரமாட்டான். அண்ணன் தம்பி யாரும் அடி அடி தான் உதவும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இந்த அடி வந்து மென்டலாக நீங்களே போட்டு மேக்ஸிமம் நீங்கள் உங்களை பனிஷ் பண்ணிக்கணும். ஆனால் பனிஷ் பண்ணும்போது இது வந்து பெரிய நீண்ட பயணம். எவ்ரி லாங் ஜேர்னி ஸ்டார்ட் வித் ஷார்ட் ஸ்டெப்ஸ். இது யாரோ கன்ஃபியூஷஸாக அவங்க அண்ணனா யாரோ ஒருத்தர் சைனாலேருந்து ஒருத்தர் பெரிய ஆள் சொல்லியிருக்கார் அந்த காலத்தில், 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி. எவ்ரி லாங் ஜேர்னி ஸ்டார்ட் வித் ஸ்மால் ஸ்டெப்ஸ். நீங்கள் அந்த பயணத்தில் எந்த அளவுக்கு வந்திருக்கீங்க எனக்கு தெரியாது. எப்போ நீங்கள் ஆரம்பித்தீங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைமில் ஆரம்பிச்சிருக்கலாம். சில பேர் இப்போ 10, 15, 16 வயசுல ஆரம்பிச்சிருக்கலாம், சில பேர் 20 வயசில் ஆரம்பிச்சிருக்கலாம், சில பேர் எல்லாம் வேலையெல்லாம் அப்ளை பண்ணி கடைசியில் வந்திருக்கலாம், அதை பற்றி பரவாயில்ல. நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு படியும் ஒரு நீண்ட பயணத்தின் தொடக்கப்படி. அந்த ஷார்ட் ஸ்டெப்பில் தான் எல்லாமே முன்னே வந்திருக்காங்க. அமெரிக்கன் பிரசிடெண்ட் 8 பேரை பற்றி சொன்ன அவங்கள விட நீங்கள் சிறப்பானவர்கள் சொன்னது போல் ஒவ்வொரு படி நீங்கள் எடுத்து வைக்கும் பொழுதும் நீங்கள் இது என்னமோ பெரிய ஒரு கஷ்டப்பட்டு என்னமோ உலகத்தில் யாரும் செய்ய தியாகம் செய்கிற மாதிரி, நீங்கள் இந்த வேலையை வந்து நீங்கள் யாரும் உங்களை கம்ப்ளைண்ட் பண்ணி நீங்களே தான் தேடி போகிறீங்க. ஆகையினால இதை என்ன உங்கள் அப்பா சொல்லி நீங்கள் ஐஏஎஸ் படுறான்னு சொல்லி அந்த மாதிரி கஷ்டப்பட்டு இருக்கவங்கெல்லாம் அவ்வளவு லக் இருந்தால் தான் சக்ஸஸ்ஃபுல் ஆக முடியும். ஒரு 1 in a billion. மற்றவர்களெல்லாம் அந்த விளைவு வேண்டும், ஒரு தாக்கம் வேண்டும், இதை நான் செய்ய வேண்டும் என்ற இன்ட்ரெஸ்ட் பேஷன் வேணும். பேஷன் விஷன் இஸ் பார்ட் ஆஃப் திஸ் இஸ் த மிஷன் அப்படின்னு நீங்கள் நினைக்கணும். எம்பிவின்னு சொல்லுவாங்க. மிஷன் பேஷன் விஷன் இருந்துச்சுன்னா பெரும்பாலும் நீங்கள் நினைத்தது சாதிக்க முடியும். நீங்கள் இந்த பயணத்தில் சென்று கொண்டு இருக்கும்பொழுது ஒரேடியாக போர் அடித்து படிச்சுட்டு பைத்தியக்கார மாதிரி அப்படியே ஜோம்பி மாதிரி அலைய வேண்டிய அவசியம் கிடையாது. சில பேர் நான் பார்த்துருக்கேன், அவனை பார்த்தேன்னா நம்ம டிப்ரெஸ் ஆகிடுவோம். உலகத்திலே எதுவும் செய்யாத, யாரும் செய்யாத ஹெர்குலஸ் மாதிரி. நாங்கள்லாம் அப்படி படிக்கல, ஆனால் நான் மிகவும் கஷ்டப்பட்டு தான் படித்தேன். இங்கே இருக்கக்கூடிய 10% டாப் பீப்புள் இருப்பாங்களே
அந்த டாப் பர்சனில் நிச்சயமாக அந்த அளவுக்கு நான் எஃபர்ட் போட்டிருப்பேன். ஆனால் நான் வந்து ஓரளவுக்கு ரிலாக்ஸ்டாகுவேன். ரொம்ப போர் அடித்து போச்சுன்னா ஒரு பிக்சர் பார்க்கலாம், தப்பே கிடையாது, ஒன்றும் க்ரைம் கிடையாது. ரொம்ப நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோட என்ன உங்களுக்கு ரிலாக்ஸேஷனோ நீங்கள் பண்ணுறதில் எந்த விதமான, இட்ஸ் அ லெஜிட்டிமேட் ரிவார்ட், லிசிட் வேஜ் ஃபார் யுவர் ஹார்ட் ஒர்க் அண்ட் லேபர். அந்த ரிவார்ட் உங்களுக்குள்ளே நீங்கள் செல்ஃப் பேட்டிங் பண்ணிக்கணும். வேறு யாரும், உங்கள் தாய் தந்தையர்கள் இருக்கலாம், உங்கள் சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ் சப்போர்ட் பண்ணலாம், உங்கள் டீச்சர்ஸ் சப்போர்ட் பண்ணலாம், இங்கே இருக்க மாதிரி லைப்ரரி மாதிரி அப்படி சப்போர்ட் பண்ணி ஒன்றுமே இல்லாமல் இருந்தால் கூட நீங்கள் செல்ஃப் சப்போர்ட்டிங் சிஸ்டத்தில் இந்த ரிவார்ட் அப்பப்போ உங்களுக்குள்ளே என்கரேஜ்மெண்ட்டுக்கு தேவை, முக்கியம். நான் இந்த மெமரி பற்றி சொல்லிகிட்டு இருக்கும்போது சொன்னேன், டாக்டர் தங்கவேல் என்றவரை சந்தித்தேன் என்னுடைய பிரதர்ன்லா ரூமில். அவர் எப்படிப்பட்டவர் என்றால், அனாட்டமி புக்கு அப்படியே இவ்வளோ பெரிய புக்கு, தட்ஸ் வை விக்னேஷ் ஐ கால்ட் யூ பிக் பிக் புக்ஸ். அந்த புக்கை பார்த்தீங்கன்னா நீங்கள் பயந்துருவீங்க, அது வெப்பன் மாதிரி இருக்கும், அடித்தானா ஆள் விழுந்துருவான், அவ்வளோ பெருசு, பயங்கரமாக இருக்கும். நீங்கள் படிக்கிற புக்கெல்லாம் அவ்வளோ மோசம் இல்லைன்னு நினைக்கிறேன், நான் பார்த்தேன், பெரும்பாலான புக்கு அவ்வளோ ஹெவி இல்லை, சிலது கொஞ்சம் பரவ. இந்த புக்கெல்லாம் பார்த்தா ஃபிசியாலஜி அது இதுன்னு போட்டு பயங்கரமாக இருக்கும். அந்த புக்கு அவர் வந்து அப்படி லுங்கியை கட்டிட்டு அப்படி மேலே அப்படி போட்டுட்டு யோகா மாதிரி, அவருக்கு யோகாலாம் தெரியாது பட் யோகா போஸ்டரில் அப்படியே புரட்டுவார். அப்படியே புரட்டி பார்த்தோன்னா அதில் எவ்வளோ இருக்கும், 1000 எவ்வளோ பேஜ் இருக்குன்னு தெரியாது. அவர் முடிக்கும்போது விடிய காத்தால் ஒரு 3:30 to 4 முடிச்சுட்டு 6:30 திருப்பி வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த புஸ்தகம் பக்கமே போக மாட்டார், அப்படியே ஷேவ் பண்ணிட்டு எக்ஸாம் போய் அவருடைய மனதில் அது திரைப்படம் போல் அந்த புல்லட் பாயிண்ட்ஸ்லாம் அப்படியே ஸ்க்ரீனில் ப்ரெசன்டேஷன் ஸ்லைட் ப்ரெசன்டேஷன் இருக்குல்ல, அது மாதிரி எந்த பேஜில் எந்த சார்ட்டில் இந்த இது எந்த இது இருக்குன்னு சொல்லி அவருக்கு சொல்ல முடியும். 379 பக்கத்தில் அனாட்டமியில் இந்த கிட்னி ப்ராப்ளம் பற்றி போட்டிருக்கான்னு அவர் சொல்ல முடியும். நீங்களும் நாங்களும் அது மாதிரி பார்த்துட்டு அந்த மாதிரி ஆட்களும் உங்களுக்குள்ளே இருக்கலாம், அவங்களெல்லாம் காட்டு மிரண்டு விடாதீர்கள், அவங்களெல்லாம் பார்த்து பயந்துடாதீங்க. அது ஒரு பக்கம், அதில் வந்து கடவுளினுடைய இது அவனுக்கு வந்து அந்த இது கொடுத்துருக்காங்க. இவர் என்ன பண்ணுவார், இவர் அந்த இது முடித்து வந்தவுடனே அந்த எக்ஸாம் முடித்து வந்தவுடனே ரொம்ப டயர்டாகிடும் அவருக்கு, ஏன்னா அவருடைய மெமரி வந்து ஃபிலிம் வந்து அப்படியே கம்ப்ளீட்டாக பிக்சலாக என்னது அந்த ரொம்ப அப்சார்ப்ஷன் எக்கச்சக்கமாக உள்ளே ஜாம் ஆகி வெளியே வந்தவுடனே என்ன பண்ணுவார், அவர் சாப்பிட்டு முடித்தவுடனே அவர் தூக்கம் போடுவார், 2-3 தூக்கிட்டு எக்ஸாம் அடுத்த நாள் எக்ஸாம் இருக்குது, யோசிச்சு பாருங்கள், மெடிக்கல் காலேஜ் எக்ஸாம், தூங்கிட்டு 6 ஓடி போய் பக்கத்தில் டென்ட் தேட்டர் இருக்கும், தேட்ச் போட்ட தேட்டர் வில்லேஜ் பக்கம் பார்த்துருப்பீங்க, அங்கே போய் கோயம்புத்தூர் அவுட்டரில் படம் பார்த்துட்டு வந்து, எதுக்கு நான் அந்த படம் பார்க்குறேன்னா, எனக்கு இந்த அனாட்டமி இந்த மனத்துலேருந்து போகவில்லை, அப்படியே ஃபோட்டோகிராஃபி நிற்குது, அந்த பேர்டனை கலைக்குவதற்கோசரம் கலைச்சிட்டு வந்து உட்காந்து அடுத்த நாளுக்குள்ளே ரெடி பண்ணுறார். அந்த மாதிரி மெமரி உள்ளவங்க யாராக இருக்கீங்களா, யாராக இருந்தால் கை தூக்குங்க, உடனே ஒரு ரிவார்ட் கொடுக்கணும், பரவாயில்ல. அதனால் தங்கவேல் போன்றவர்களெல்லாம் வந்து உலகத்தில் ஏதோ ஒரு அதிசயமாக இருக்கக்கூடிய ஆட்கள், அந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் நீங்கள் அந்த மாதிரி கிட்டத்தட்ட அறத்தங்கவேல் கால் தங்கவேல் இருந்தாலும் அவங்கள பார்த்து நீங்கள் மிரண்டு விட வேண்டாம், உங்களுக்கு உள்ளது உங்ககிட்ட இருக்குது. இன்னொன்று வந்து ஒரு நம்ம நார்மல் ஹேபிட் வந்து ஒரு அச்சீவ்மெண்ட், அதாவது நான் சின்ன ஸ்டெப் எடுக்கணும்னு சொன்னேன் லாங் ஜேர்னிக்கு, இந்த சின்ன ஸ்டெப் எடுக்கிறதுனா நீங்கள் கனெக்ட் பண்ணுவீங்க, ஓகே இன்றைக்கி 50 அந்த மனோரமா என்னது ஜிகே ஜென்ரல் நாலேஜ் என்னது என்ன புக்கு மனோரமா இயர்புக்கு இப்போ ஒரு உண்டா, அப்புறம் இந்த லிம்கா பெப்சிகோலா மாதிரி லிம்கா புக்கு அது ஒன்று போட்டிருந்தாங்க அந்த காலத்தில், இப்போ கிடையாதா, நான் ஐஏஎஸ் ஆஃபீஸர் இப்போ கேட்டேன் ஹைதராபாத்தில் லிம்கா இல்லைன்ட்டாங்க, அந்த காலத்தில் லிம்கா புக்கு ஒன்று போட்டிருந்தாங்க, அப்புறம் காம்பிடிஷன் மாஸ்டர் ரிவ்யூ அது இன்னும் இருக்கா, ஓஹோ ஓகே. நீங்கள் உடனே இன்றைக்கி டார்கெட் வச்சுட்டேன், 50 படிச்சிருவேன் மார்னிங் வந்து 6 to 8 இல்லாட்டி 9-8. இந்த மாலை காலை என்பதும் முக்கியமான விஷயம். ஒரு நாட்கள் நீங்கள் பகிர்ந்து கொண்டால் ஒவ்வொருத்தருக்கும் தெரியும் எந்த டைமில் உங்களுக்கு உசிதமான உச்சமான டைம், அதாவது உங்களுக்குள்ள பெஸ்ட் டைம் என்ன உங்களுக்கே தெரியும். இங்கே வந்து நீங்கள் படிக்கிற டைம் சில பேருக்கு டே டைம் த்ரூ அவுட் தி டே டைம் கூட அந்த சேம் இது இருக்கும். ஆகையினால அந்த பெஸ்ட் டைம் சில பேருக்கு ஏர்லி மார்னிங்காக இருக்கும். எவ்வளோ பேர் ஏர்லி மார்னிங் டைப்புங்க, நான் கேட்குற கேள்வி புரியலை. ஏர்லி மார்னிங் பிரியப்படக்கூடிய படிக்கிறதுக்கு ஏர்லி மார்னிங் பிரியப்படக்கூடிய ஓகே, லேட் நைட், லேட் அப்போ மீதியெல்லாம் த்ரூ அவுட் த டேவா இல்லை ஒன்று அப்பப்போவா என்னது ஒன்று புரியலை எனக்கு. சில அதாவது மென்டல் டிசிப்ளின் கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் மதியானம் 2 கூட நீங்கள் உங்களுக்கு நல்ல டைமாக இருக்கலாம், அது நான் கேட்க வரல. உங்கள் டிசிப்ளின் வந்துச்சுன்னா எந்த டைமும் அப்படியே நீங்கள் இது பண்ணிக்கலாம், அந்த டிஸ்ட்ராக்ஷன் ரோட்டில் ட்ரக் நாய்ஸ் வந்தாலும் சரி, உங்கள் வேறு பசங்க தொந்தரவு பண்ண, அது வந்து ஒரு ஃபோக்கஸ் கொண்டு வரக்கூடிய டிசிப்ளின் மென்டல் டிசிப்ளின் இருந்தால் தான் இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் வர முடியும். இந்த மாதிரி காம்படிஷன்லாம் பண்ணுன்னா
எட்டு 9 லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஃபில்டராகி கிடச்சது 10,000 பேர் பக்கம் வர்றாங்க. அதில் கண்ட்ரோல் ஆகி 6,000 பேர், அப்புறம் இன்டர்வியூ முடிஞ்சு 3,000 பேர், 2,000 பேர் எடுக்கு. ஸோ இது பயங்கரமான காம்படிட்டிவ் ஃபீல்டு இது. அதனால் நீங்கள் ஃபோக்கஸ் வந்து நீங்கள் நடுராத்திரி பயங்கர தூக்கி இருக்கும்போது தட்டி எழுப்பி கேள்வி கேட்டால் கூட சொல்லக்கூடிய அந்த ஃபோக்கஸும் அந்த கான்சன்ட்ரேஷன் இருக்கணும் சந்தேகமே இல்லை. நான் சொல்ல வருவது அதில் உங்களுக்கு வந்து நீங்கள் லார்க் என்று சொல்லுவார்கள் ஆங்கிலத்தில். லார்க் என்றால் காலங்காத்தால் எடுக்கக்கூடிய பறவைகள். என்ன பறவைகள் அது? முக்கால் பறவை முக்கால்வாசி அப்படி தான் இருக்கும், எக்ஸப்ட் ஆந்தைகள். நீங்கள் நிறைய பேர் ஆந்தைகள் இருக்காங்கங்க, பரவாயில்ல, தப்பு இல்லை. அது பெஸ்ட்டு டைம். அது பாக்கி உள்ள டைமே நீங்கள் வந்து உங்களுக்கு உசிதமாக உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய திறமை உங்களுக்கு வேண்டும். அதுக்கு வேண்டியதுன்னா உங்கள் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்து அவாய்ட் பண்ணும். அதில் வந்து முக்கியமான பாயிண்ட் வந்து அப்படியே படித்தோம் அப்படிங்கிற பாவனை. பாவனைன்னு நீங்கள் வேணும் யாரும் ஏமாற்ற செய்கிறதில்ல. அந்த பாவனை எங்களுக்கும் வந்து எனக்கும் வந்துருக்கிறது. அதாவது நான் படிச்சிட்டேன் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங், தட் வில் நாட் பி எனஃப். படித்ததை எப்படி நீங்கள் அறிந்து கொள்ள போகிறீர்கள் என்பது முக்கியம். நீங்கள் 50 பக்கம் படித்து விட்டீர்களா என்று யாரும் நீங்கள் யாரையும் நீங்கள் ப்ளீஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அந்த 50 பக்கத்தில் எவ்வளோ பக்கத்தில் முக்கியமான ஜஸ்ட் நீங்கள் எசன்ஸ் எடுத்துட்டீங்களா, அந்த ஜூஸ் எடுத்துட்டீங்களா, அந்த முக்கியமான ஸ்டஃப் எடுத்துட்டீங்களா தான் பாயிண்ட். உங்களுக்கு வந்து நான் கேள்விப்படுவது, நான் அதிகமாக இப்போ லேட்டஸ்ட் பேட்டர்ன் சும்மா தெரிவது, சிலதெல்லாம் வந்து அப்ஜெக்டிவ் இல்லையா, இதுவா அதுவா, அதில் வந்து கதையெல்லாம் விட முடியாது. நீங்கள் அப்படியே டிக் கரெக்டாக ஒரு தான் அடிக்க முடியும். ஸோ அதில் வந்து எது நீங்கள் உங்களுக்கு தெரிந்ததோ அதை முதலில் செய்வதாக அப்படி தானே சொல்கிறாங்க. எப்படி இது 200 கேள்வி 150 கேள்வி அந்த மாதிரி கேள்வி இருக்கும் இல்லையா? ஆ, ஸோ ஹவு டு யூ ஹவ் டு யூ ஹவ் டு பி வெரி ப்ரிசைஸ். அதில் வந்து நெகோஷியேட் பண்ணுறதுக்கு வா, அது இல்லை. சிலது வந்து டிஸ்கிரிப்டிவ் க்வெஸ்சன்ஸ் இருக்குது. டிஸ்கிரிப்டிவ் க்வெஸ்சன்ஸில் வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட் டிஸ்கிரிப்டிவ் க்வெஸ்சன் ஆன்சர் பண்ணும்போது அழகான என்னுடைய ஹேண்ட் ரைட்டிங்கெல்லாம் வந்து நெப்போலியன் ஹேண்ட் ரைட்டிங், வால்டர் டெவர் ஹேண்ட் ரைட்டிங் மாதிரி இருக்கும். அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? மிகச்சிறந்த ரெண்டு தலைவர்கள் பற்றி சொல்லியிருக்கேன். அவங்க ஹேண்ட் ரைட்டிங் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? சுமாராக தான் இருக்கும். வால்டருடைய ஹேண்ட் ரைட்டிங், வால்டருடைய பிஏ தான் படித்து சொல்லுவார். என்னுடைய ஹேண்ட் ரைட்டிங் என்னுடைய பிஏக்கு தான் தெரியும், எனக்கு கூட தெரியாது. எழுதிட்டான்னா அவர் தான் சொல்லுவார், சார் இதை எழுதியிருக்கேங்க அம்பார். உண்மையாக சொல்லுகிறேன். இப்போ கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிட்டான், கொஞ்சம் சர்வீஸில் முடிஞ்சோன்னு இப்போ கொஞ்சம் நிதானமாக எழுதுகிறேன்னு நினைக்கிறேன். இப்போ கொஞ்சம் லெட்டர் வந்து 60 வயதுக்கு மேலே என்னுடைய லெட்டர் ஹேண்ட் ரைட்டிங் இம்ப்ரூவ் ஆகுது. ஆனால் உங்களுக்கு வந்து அது ஒத்து வராது. அந்த காலத்தில் எப்படியோ நான் எழுதினதை ஏதோ நான் ஏதோ விஷயம் இருக்குதுன்னு நினச்சி விட்டாங்க அந்த யூபிஎஸ்சியில். இப்போல்லாம் அப்படி கிடையாது. ஜாக்கிரதையாக எழுதுங்க. முதல் 3 பக்கம் நீட்டாக அட்லீஸ்ட் எழுதணும்னு நினைக்கிறேன். இதுதான் சொல்கிறாங்க. எடுத்த உடனே கசப்பிச்சானு எழுத விட்டிங்கன்னா போச்சு. அதனால் அந்த 3-4 பக்கங்கள் ஓஹோ இந்த ஆள்கிட்ட இந்த பெண் இந்த லேடிக்கிட்ட இந்த ஜென்டில்மேன்கிட்ட ஏதோ விஷயம் இருக்குது அப்படின்னு ஒரு இம்ப்ரெஷன் கொண்டு வந்துட்டிங்கன்னா அடுத்தது கொஞ்சம் ஸ்மூத்தாக போயிடும். அது வந்து ஃபார் தி டிஸ்கிரிப்டிவ் பேட்டர்ன். நான் சில பாயிண்ட்டுகளை சில முக்கிய ரொம்ப ஜென்ரல் பாயிண்ட்ஸ் தான் சொல்லியிருக்கேன். இதில் வந்து இதுக்கு மேலே டீட்டெயில்டாக சப்ஜெக்ட் டெப்த்தை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் பல சப்ஜெக்ட் டீல் பண்ணக்கூடிய பல பேர் இருக்கீங்க. ஆகையினால் நான் சொல்ல கருத்துக்கள் எல்லாம் மிக சுருக்கமாக மீண்டும் சொல்ல வேண்டுமென்றால், உயர்வு மனப்பான்மை உங்களுக்கு வேண்டும், ஆனால் ஆணவம் அல்லாது. நான் எந்த குழுவினிடம் சென்றாலும் அந்த குழுவில் நான் முன்னின்று நிற்பேன் அப்படிங்கிற நம்பிக்கை. ரொம்ப பிரைட்டான ஆளை பார்த்து பயந்துடக்கூடாது. அந்த மாதிரி மிஸ்டீஃப் நான் சொன்னேன்ல, ஒரு ஆள் அது படித்தா இது படித்தா அந்த ஆளை கொஞ்சம் ஜாக்கிரதையாக வச்சுக்கணும்னு சொன்னேன். அது முக்கியமான பாயிண்ட். எனக்கு எந்த குழுவில் ஆனால் அந்த நண்பரை நீங்கள் விட்டு விடாதீர்கள். அவங்க கூட உட்காந்து நீங்கள் போட்டிக்கு, இதில் 3 விதமான போட்டி பண்ணணும். தனியாக உட்காந்து உங்களுக்குள்ள ஆன்சர் தெரியுமா, அந்த 30 பக்கம் 25 பக்கம் அந்த கணக்கு வைக்காமல் அதில் எவ்வளவு நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் கையில், எவ்வளவு தெரியும் என்பதை நீங்கள் எழுதி பார்க்கலாம். இப்பொழுதும் எந்த புத்தகத்தை படித்தாலும் அந்த புத்தகத்துடன் நான் ஒரு போர் தொடுக்கும் வண்ணம் தான் நான் படிப்பேன். படிக்க மாட்டேன், அந்த புத்தகம் வேண்டாம். எவ்வளோ பெரிய புத்தகம், ஒரு புத்தகத்தில் நான் அப்படியே நுழைஞ்சிட்டேன்னா அப்படியே அது பார்ப்பேன். ஓஹோ என்னோடய இருக்கிறதா இல்லையா என்று கொஞ்சம் டைம். ஏன்னா என்னுடைய டைம் வந்து நான் சும்மாச்சும் உலகத்தில் இருக்கக்கூடிய டைம், நமக்கு சமயம் வந்து கம்மி. படிக்கக்கூடிய புத்தகங்கள் சிறந்த புத்தகங்களாக இருக்கட்டும், அது வந்து ஹியூமரஸ் புக் வந்தாலும் சரி, குமுதம் ஆனந்த கூட எதுவாக இருந்தாலும் சரி, என்டர்டெயின்மெண்ட் இருந்தாலும் சரி, அதில் சிறந்தது என்ன? என்னை பொறுத்தளவில் நான் டைம் அண்ட் நியூஸ் வீக் மேகசின் படித்து கொண்டிருந்தேன். இப்பொழுது அதை விட சிறந்த மேகசின் எக்கனாமிஸ்ட் என்ற மேகசின். அது படிக்க வேண்டிய அவசியம் காரணம் என்னவென்றால், அதனுடைய ஆங்கில மொழியின் தன்மை, அதனுடைய ரிசர்ச், டெப்த் ஆஃப் ரிசர்ச் இரண்டும் உலகிலே மிகச்சிறந்த மேகசினில் ஒன்று. அதை படிப்பதற்கு நான் சமயம் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு வார்த்தைகளையும் ரொம்ப ஈர்ப்புடன் ரொம்ப அட்ராக்ட் ரொம்ப இன்வால்வ்டாக நான் படிப்பேன். இல்லாட்டி படிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
எதை படித்தாலும் அந்த புத்தகத்தில் சைடில் ஒரு பாயிண்ட் வச்சுருப்பேன், பென்சில் அந்த புக்கம் திருப்பி கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டினா அதில் பென்சிலில் மார்க் பண்ணுவேன், இல்லை அது என்னுடைய புத்தகம் வந்தால் அந்த பெனில் மார்க் பண்ணி அண்டர்லைன் பண்ணியிருப்பேன், இல்லாட்டி டிக் பண்ணியிருப்பேன், இல்லாட்டி டாட் பண்ணியிருப்பேன். இந்த நாலு விதமான சிம்பிள்ஸ் இல்லாத புத்தகங்களும் இது வரைக்கும் நான் என்னுடைய எல்லா புத்தகங்கள் தொட்டிருந்தால் அதில் இந்த மாதிரி டிக்கு இந்த மாதிரி ஒரு அண்டர்லைன் இந்த மாதிரி பார்த்துருந்தா நான் தொட்டிருப்பேன். அண்ணா லைப்ரரி செக் பண்ணிங்க, உங்கள் புத்தகம் அதிகமாக நான் எடுக்கவில்லை, வரும்போது நான் புத்தகம் கொண்டு வந்து எடுத்துகிட்டு போயிடுவேன். ஆகையினால் ஒரு புத்தகத்தையோ ஒரு சப்ஜெக்டையோ ஒரு இதை எடுத்துக்கொண்டால் என்ன தெரிந்து கொண்டீர்கள், இது நான் மார்க் பண்ண வேண்டிய அவசியம் என்னவென்றால் நான் ரீவிசிட் பண்ணுவேன், ஒரு ரவுண்டு வந்தவுடனே திருப்பியும் அது புரிஞ்சுதா இல்லையா. நீங்கள் கைப்பட எழுதும்போது பத்து ரூபா படிக்கிறதுக்கு ஈக்குவல் என்று சொல்லுவார்கள், இது பழைய ஃபார்முலா, இப்போ லேட்டஸ்ட் ஃபார்முலா என்னன்னு தெரியாது. அதே மாதிரி நீங்களெல்லாம் இப்படி நேரடியாக பார்ப்பது பெரும்பாலான கண்கள் இங்கே உள்ளன, இல்லாட்டி வழக்கம் இன்றைக்கி செல்ஃபோன்லாம் சீஸ் பண்ணிட்டீங்களா, செல்ஃபோன்லாம் டெபாசிட் ஆச்சா, செல்ஃபோன்லாம் பிடிங்கிட்டீங்களாண்ணா, இல்லாட்டி எல்லாம் அமைதியாக ஒன்றுமே யாருமே கீழே பார்க்கலையா, என்ன என்ன விந்தையாக இருக்கிறது என்று யோசித்து கொண்டிருக்கிறேன். செல்ஃபோனெல்லாம் வெளியே வச்சிடணுமா, கையில் இருக்க, ஓஹோஹோ அப்படி இருந்து கூட நீங்கள் இவ்வளவு நேரம் என்னுடைய கண், நான் அந்த கண்ணாடி போடலையா தெரியல, என்னுடைய கண்ணை பொறுத்தவரை எல்லா கண்களும் இங்கே இருக்கிறது போல எனக்கு ஒரு பெருமை. நீங்கள் வந்து அதை கிளவராக அப்படி பார்த்துருந்தீங்களா, உங்களை திறமைக்கு பாராட்டுகள். ஆகையினால் இது வந்து இந்த செல்ஃபோன் வந்து பயங்கரமான மிஷின், இது ஒரு 10-20 ஒரு ஃபோட்டோ பழைய காலத்து ஸ்டூடியோ பாவம் அந்த ஸ்டூடியோக்காரெல்லாம் காணாமல் போயிட்டாங்க, செக்ரட்டரிஸ் பண்ண வேண்டிய வேலை, போஸ்ட் ஆஃபீஸ் பண்ண வேண்டிய வேலை, அப்புறம் தந்தி அடிக்க வேண்டிய வேலை எல்லாமே சேர்ந்து ஒரு பயங்கரமான மிஷின் இது. இது ரொம்ப டேஞ்சரஸ் மிஷின். அதனால் இந்த வாட்ஸ்அப் ட்விட்டர் அது கசபசாலாம் தைரியம் அதெல்லாம் உங்களை தொந்தரவு பண்ணாத அளவுக்கு எனக்கா என்ன ஆகுதுன்னா, இப்போ முக்கியமான மீட்டிங்லாம் பார்த்தா அவங்க கீழே வந்து அந்த ட்விட்டர் இங்கே முக்கியமான பாயிண்ட் அங்கே பேசிட்டு லைஃப் அண்ட் டெத் பேசணும், நடுவில் ட்விட்டர் ஏதாவது ஒன்று அந்த சல்மான்கான் என்ன சொன்னார் இல்லாட்டி இங்கே என்ன நடக்குது அப்படின்னு அதை பார்த்து டக்குன்னு லைக் போடுறார், இப்படி போடுறாரு இப்படி போடுறாரு ஏதோ ஒன்று பண்ணிட்டு அதில் பிஸி ஆயிடுறாங்க. நீங்கள் வந்து இப்போ வந்து ஒரு போருக்கு வந்திருக்கும் போது உங்களுடைய முக்கியமான ஆயுதம் உங்களுடைய கூர்மையான உங்களுடைய அறிவு, உங்களுடைய தன்மை, உங்களுடைய பேஷன். அதை விடும்போது எவ்ரி 15 minutes செக் பண்ண சொல்லி எந்த விதமான கம்பல்ஷன் கிடையாது, அது கொஞ்சம் ஒதுக்கி வச்சுருங்க. அதை டிஸ்மிஸ் பண்ணி 6 மணி நேரத்துக்கு கொடுக்க தான் தொடுவேன், இல்லாட்டி 3 மணி நேரம் தொடுவேன்னு அப்படி வச்சு நீங்கள் அதுவே கொஞ்சம் நாள் ஆகும். எனக்காக நீங்கள் எப்போ இந்த 3 மணி நேரம் முடியும் அப்படின்னு அதில் தான் உங்கள் ஃபோக்கஸ் போய்ட்டுருங்க முதல்ல. எனக்கு அந்தளவுக்கு நீங்கள் சில பேர் அடிக்ட் ஆகிருப்பீங்க, எவ்வளோ பேர் அடிக்ட்டுன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க இந்த ஜென்ரேஷனில் நிறைய பேர். உங்களுக்கு தவறு இல்லை, இது உங்களுக்கு முக்கியமான கருவி. இந்த கருவியை வந்து நீங்கள் கூறிய வாளாக பயன்படுத்த வேண்டியது பின்னாலே. இப்போ வந்து தற்சமயம் அதை அடக்கி அங்கே வச்சுருக்கணும். உங்களுடைய போர்வாள் வந்து உங்களுடைய மனம், உங்களுடைய எண்ணம், உங்களுடைய டெசிஷன். ஆகையினால ஃபோக்கஸ் ஆன் வாட் யூ ஆர் டூயிங், டோன்ட் கெட் டிஸ்ட்ராக்டட். ஐ டோல்ட் யூ அபவுட் ஃபாக் ஆஃப் பேட்டில், நோ பேட்டில் வுட் ஹவ் பின் வேஜ்ட், நோ படி வுட் ஹவ் கான் டு தி வார்ஸ், பிகாஸ் த டெசிஷன் இஸ் இஃப் த டெசிஷன் இஸ் ஆல்ரெடி ஃபோர் கான் கன்க்ளூஷன், பிகாஸ் 50% ஆஃப் த பீப்புள் ஆர் நாட் கோயிங் டு வின், பட் யூ ஆர் ஆல் கோயிங் டு வின். தே ஃபோர் யூ டிசைட் தட் ஐ எம் கோயிங் டு வின் திஸ் பேட்டில். யூ டோன்ட் ரெக்வயர் எக்ஸ்ட்ராடினரி மென்டல் ஃபெலிசிட்டி, யூ டோன்ட் ரெக்வயர் எக்ஸ்ட்ராடினரி இன்டெலிஜென்ஸ் கோஷன், யூ ரெக்வயர் அ டிட்டர்மினேஷன் தட் யூ ஆர் தி பெஸ்ட். அண்ட் வென் யூ சே யூ ஆர் தி பெஸ்ட், இட் டசன்ட் இட்ஸ் நாட் கன்வெர்ட்டிங் இன் டு அரகன்ஸ், இட்ஸ் நாட் கன்வெர்ட்டிங் இன் டு ஹியூப்ரிஸ் ஆர் ஹாட்டினஸ். It means simply that when people, other people can make it, why not me? That kind of feeling. And this is a game in which you are not racing against these 30 people. Because 30, 40, 60, 70 people go from Anna University, your competition is not against 70. Don't look at them as co-competitor. They are all your friends and facilitators. The world is larger one. You are going to compete with another 5, 6 lakhs of people. But don't get overwhelmed. Don't get think I have got a huge army which is, they're not fighting against you, they're also running the race. You can make a mark provided you are confident of yourself, and confidence comes by your constant telling, what is called self indoctrination. Every day you get up, look into the mirror or look into your camera, turn this way, say that I am the best guy, I am the best lady, I will make it, and I am going to make it because I want to make it. And for wanting to make it, I am willing to sacrifice this much of my time. And whatever time I'm spending, I will make it quality time. It's not wasteful, simply time. I finish 500 pages, but I don't know what is in the 500 pages. That means you are, this is self-deception. You are cheating yourself. Nobody has asked you to write this. You want to do it. You want to succeed. Therefore, don't cheat yourself. Keep away all the distractions.
and don't get befuddled by other people or other distractions. Any noise or friendly fog coming and telling you he is doing better, and don't get anxious. When you go and sit in an exam, it's like the day of the battle. On the day of the battle, the morning, the sun will rise early. I didn't say it. Wellington, Duke of Wellington, who defeated Napoleon, said so. That on the day of the war, on the day of the battle rather, the sun will rise early, because the previous day you're already thinking and waiting for the, he says the sun will rise late because you're waiting for the sun and the sun doesn't seem to come. So because you're anticipating and waiting, that waiting is a very big drag. But every day in waiting is a part of your long journey, and every day you decide, I will take a step, this step, and consolidate. Even though you're revised once, go back, revise again, and never get bored of revision. To break the boredom, don't become a zombie and get as if you've lost everything in life. No, get back to life and enjoy parts of life, whichever pleases you, whichever intellectually you feel happy, physiologically you feel happy. And physical exercise is important, like those of you who are already doing exercises, do it regularly, because it keeps your metabolism all right, and it keeps you healthy, especially when you're putting a lot of physical effort. All of you are below, I suppose, 30. Most of you are in the range of, what is your age group? 20 to 25, kai thookunga? 20 to 25, vekkam. Okay. 25 to 30, vekkapadadhinga, paravala. Okay, right, kila. 30 ku mele. Anga oru thirukkar. Neengalaam vandhu exam eludhura aalungala? நான் மதுரைக்காரங்களாம் அவங்களாம் கை தூக்கு நீங்கள் வேண்டாம் நான் எக்ஸாம் எழுதுகிற ஆளுங்களை கேட்குறேன் ரைட் ஓகே ஸோ திஸ் இஸ் எ வெரி ஹெல்தி ஏஜ் யுவர் மெட்டபாலிசம் இஸ் ஆல் ரைட் ஈவன் வித்தவுட் எக்ஸசைஸ் யுவர் பாடி வில் பி பிரேக்கிங் யுவர் ஃபுட் இன் டு டைஜஸ்டபிள் பார்ட்ஸ் பட் தட் டசன்ட் மேட்டர் ஹாவ் சம் லிட்டில் பிட் ஆஃப் எக்ஸசைஸ் ஆல்சோ டு கீப் யுவர் செல்ஃப் ஃப்ரெஷ் ஸோ வித் திஸ் காம்பினேஷன் ஆஃப் மென்டல் அண்ட் ஃபிசிக்கல் டோஸ் அண்ட் குட்ஸ் அமௌண்ட் ஆஃப் செல்ஃப் இன்டாக்டினேஷன் and faith in yourself, I have no doubt that every single person who is aspiring to sit can succeed. The space is much larger. The world is not small, so it's not a running race between you. So you're racing against yourself. And in that race, you are the adversary and you are the competitor. You are the benefactor, you are the victim. You are the winner, you are the loser. So there is an option. And I all know that which option we all like and will choose. Thank you. You want to say something? So, few minutes of any few, three, four questions, you can also come. Or I in the Trinavakar Sinning, Randomunas Sinning, pass it up, well, we can. Very good morning to all. Or a yellow version in the Walke Ile, Satyamangalam Kattupadi Ile, Saroda Paniatu, or Wipe Gadache. அந்த வாய்ப்போடு இன்றைக்கி உங்களுக்கும் ஒரு லைஃப்பில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நேரத்தை செலவழிச்சிருக்கிறீங்கன்னா அது இந்த நாளாக தான் உங்களுக்கு இருந்திருக்கும் ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஐ கங்க்ரேஸ் டு எவ்ரி படி கம் ஓவர் ஹியர் ஒரு ஞாயிற்றுக்கிழமை பொழுத வீட்டுக்குள்ளே சற்று சோம்பி கிடக்காமல் உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றிக்காக இங்கே வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இங்கே இருக்கின்ற அனைவரின் சார்பாக எனது மனமார்ந்த பாராட்டுகளையும் நான் வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன் நான் செகண்ட் தெர் ஆர் சோ மெனி பேரண்ட்ஸ் இப்போ இருக்கிறவங்க நினைக்கிறாங்க படிப்பு அப்படின்றது நல்லா உடனே ஒரு நல்ல வேலை கிடைக்கிற ஒரு ஜாபுக்கு போயிட்டு நல்ல கை நிறைய சம்பாதிக்கிறது அப்படின்றதெல்லாம் தாண்டி இன்றைக்கி உங்களையெல்லாம் இங்கே அனுப்பிச்சிருக்கிறாங்கன்னா அவங்களுடைய மனசில் எல்லாத்துலேயும் நினச்சிட்ருக்கோம் ஸோ என் பையன் நாளைக்கு ஐஏஎஸ் ஆவார் ஐபிஎஸ் ஆவார்ன்ற ஒரு நம்பிக்கையோடு அனுப்பிச்சிருக்கிறாங்க இந்த சமூகத்தினுடைய அக்கறை கொண்டு உங்களையெல்லாம் அனுப்பி வைத்த அந்த பெற்றோர்களுக்கு என்னுடைய கனசார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் உங்களை தெரிவிச்சுக்கிறோம் சிரியலி யூ ஆர் த பீப்புள் தூர் கமோரிய இங்கே வந்திருக்கிறீங்க வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையில் தான் விடுகிறது உங்களது விடியிலும் ஒரு நம்பிக்கையில் தான் விடிந்திருக்கும் அப்படி தானே நமது பிறப்பு வேண்டுமென்றால் ஒரு நிகழ்வாக இருக்கலாம் நமது வாழ்க்கையின் முடிவு ஒரு சரித்திரமாகத்தான் இருக்க வேண்டும் என்பது தானே உங்களுடைய ஆசை நீங்களெல்லாம் எந்த லட்சியத்திற்காக இந்த மண்ணில் பிறந்தீர்களோ எதை சாதிக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அந்த லட்சியம் நிறைவேறிவிட்டது என்ற நம்பிக்கையோடு உங்களுக்காக நீங்கள் ஒரு பலத்த கைதட்டலை கொடுத்து கொள்ளுங்கள் நீங்கள் வெற்றியாளர்களாக வருவீர்கள்
சார் கடைசியாக முடிச்சு பார்ப்ப சொன்னாங்க, ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்பு என்பது சிலருக்கு கிடைக்கும், கிடைத்ததை பயன்படுத்தி கொண்டால் அவன் சாதாரண மனிதன், கிடைத்ததை நழுவ விட்டால் அவன் முட்டாள், கிடைக்காததையும் எவன் ஒருவன் உருவாக்கிக் கொள்கின்றானோ அவன்தான் அறிவாளி. சிவில் சர்வீஸ் அப்படின்றது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, எனி டிகிரி முடித்தவங்க வர முடியும். அந்த வாய்ப்பில் நமக்குன்னு ஒரு இடத்த உருவாக்கிறதுடைய திறமை நீங்கள் எல்லாத்துக்கிட்டையும் இருக்குது. ஸோ வி ஹேட் என் அசோசியேஷன் வித் சார், உங்களுக்கு தெரியும். ஸோ வீரப்பன் ஆப்ரேஷன்ற ஒரு விஷயத்தில் எல்லோரும் பார்த்து ஒரு பிரமிக்கிற ஒரு விஷயம் அது. இது முடியுமா முடியாதா? ஆஸ் வி என்டர்ட் இன் டு தி இந்த ஜங்கலில் போயிட்டு திருப்பி ஊர் பக்கம் வந்தோன்னா கேட்பாங்க, நீங்கள் என்ன போய் பார்த்தீங்க, ஒரு கிண்டலான கேள்விகள். அவன் சமைச்சடைச்சாச்சு போய் பார்த்து வந்தீங்களா, இல்லை நீ போய் என்ன பண்ண இன்னையே, இல்லாட்டி மான் அடித்து சாப்பிட்டியா, இப்படி ஏதோ ஒரு கிண்டல்களும் இருக்கின்ற பொழுது அதையும் தாண்டி மனசுக்குள்ளே இருக்கிற ஒரே ஒரு வைராக்கியம் சார் உங்கள் சொல்கிற விஷயம், கான்ஃபிடென்ஸ். என்றைக்கு இருந்தாலும் வி ஆர் தி வின்னர்ஸ். அந்த நம்பிக்கை ஒன்று தான் ஒவ்வொரு மனுஷனையும் சாதாரண விஷயத்தெல்லாம் தாண்டி சாதிக்க வைக்கும். அதே போல் சின்ன சின்ன வெற்றிகள் வந்து வாழ்க்கையில் நினைச்சு நிற்கிறது இல்லை, அதை எல்லோரும் பண்ணிடுவாங்க. எந்த வெற்றியை நீங்கள் பெருசாக நினச்சி நீங்கள் உங்களுடைய ஆம்பிஷனை எய்மை சொல்லும்பொழுது சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் அவங்கள பார்த்து சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்களோ அன்றைக்கி நம்ம உயர்றோம்னு அர்த்தம். லைக்வைஸ் வென்னவர் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறப்ப எதெல்லாம் ஒரு பிக்கெஸ்ட் டாஸ்க் இருக்கிறாங்களோ அப்போலாம் சார் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஒரு வெற்றியில் நாங்கள்லாம் கூட இருந்திருக்கிறோம், அவருக்கு சப்போர்ட்டாக இருந்திருக்கின்ற ஒரு நம்பிக்கையில் டுடே ஐ ஹவ் ஜஸ்ட் கம் ஓவர் ஹியர். த கிரேட்டஸ்ட் மொமெண்ட் இஸ் வென்னவர் த ஆப்பர்ச்சுனிட்டி இஸ் கிவன் டு சார் அண்ட் ஹீ ஷேர்ட் வித் த தோஸ் ஹூ ஆர் கம் பை. இந்த டேபிள் இந்த சேர்ஸ் அவருடையது மட்டுமேன்றால் இல்லை. ஸோ அந்த ஒரு வாய்ப்புலையும் தன்னோட கூட யார் இருந்தாங்களோ அவங்கள கரங்குடுத்தி விடுறது தான் சாருடைய தனிச்சிறப்பு. ஸோ வென்னவர் யூ குரோ, நீங்கள் எப்போ மேலே வர்றீங்களோ, நீங்கள் மேலே வர்றது முக்கியம் இல்லை, நமக்கு கீழே யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ இதே எண்ணத்தோடு படித்து மேலே நினைக்கிறாங்களோ அவங்கள கை கொடுக்குறது தான் இந்த பிக்கெஸ்ட் ஒன். ஸோ இட்ஸ் எ கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ ஐ ஹேட் அன் ஆப்பர்ச்சுனிட்டி ஹேவ் ஏ சார் பேசின பிறகு திருப்பி ஒரு முறை யூபிஎஸ்சி எழுதலாம் ஒன்று மாதிரி ஒரு எண்ணங்கள் மனசுக்குள்ளே உருவாகுது அப்படின்றத காட்டிலும் நிறைய செய்யணும். அது ஒன்று தான், லைஃப் இஸ் எ ஒன் டைம் ஆப்பர்ச்சுனிட்டி, கிடைச்சது ஒரு வாய்ப்பு சாதிப்போம். நீங்கள் அனைவரும் சாதனையாளர்கள் வேண்டும். உங்களால் உங்கள் குடும்பம் நீங்கள் உயர வேண்டும், உங்கள் குடும்பம் உயர வேண்டும், உங்கள் குடும்பம் உயர்ந்து உங்கள் சமூகம் இந்த தமிழகம் இந்தியா தலைநிமிர வேண்டும் என்று கூறி இந்த நல்ல வாய்ப்பில் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு வாய்ப்புக்கு நன்றி குறிப்பிட பெறுகின்றேன். நன்றி, வணக்கம். ஏற்கனவே நிறைய உங்களுடைய டைம் எடுத்துட்டோம், அவரை பாருங்கள், சேரை தூக்கி விடுங்க. ஓகே, அவரை செப்பரேட் டைம் இன்னொரு நாளைக்கு கூட மோட்டிவேஷன் கொடுக்கலாம், எனக்கு அவருடைய தமிழ் அவருடைய டெப்த் அவருடைய புக்கெல்லாம் எழுதியிருக்காரு, அழகாக பேசுவார். அதனால் நீங்கள் எனக்கொசரம் நீங்கள் குறைச்சிட்டா இருப்பா, எடிட் பண்ணிட்டீங்களா ஸ்பீச்சு? ஓகே, இப்போ அவர் வந்து சொன்னார் மிக குழுவினுடைய தலைவராக இருந்து செயல்படக்கூடிய வாய்ப்பு எனக்கு பின்னாடி கிடைத்தது. அந்த வாய்ப்பு வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு முன்னாடி இப்போ வந்து நீங்கள் தனிப்பட்ட, நான் சொன்ன மாதிரி அதை மறந்துடாதீங்க, தனிப்பட்ட சோல்ஜர், தனிப்பட்ட நீங்கள் தான் கர்னல், நீங்கள் தான் சப் இன்ஸ்பெக்டர், கான்ஸ்டபிள், டிஜி, ஐஜி எல்லாம் சேர்ந்து ஒரே ஆள். நீங்கள் தனி மனிதனாக சென்று இந்த போரில் செல்ல இருக்கிறீர்கள், அதை மறந்து விடாதீர்கள். இந்த வின் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் போக போக 10 ஆண்டுகள் நல்லா ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும்பொழுது உங்களுக்கு குழு உங்களுக்கு கூட வரும். அந்த குழு வரும்பொழுது மீண்டும் கிளின்டன் என்ற அமெரிக்கன் பிரசிடென்ட் சொன்ன மாதிரி வாழ்க்கையில் அவர் செய்த முக்கியமான என்ன சக்ஸஸ், அவருடைய சக்ஸஸ் காரணம் என்றால், என்னை சுற்றியும் என்னை விட சிறந்த நபர்களை நான் வைத்துக் கொள்வது தான் என்னுடைய வெற்றியின் ரகசியம் என்றார். அதை நான் மீண்டும் மீண்டும் பலமுறை சொல்லியிருக்கேன், என்னை சுற்றி இந்த மாதிரி ஆள்லாம் வச்சுருவாங்க, பார்த்துக்குவாங்க. காட்டில் வந்து முடியாத காரியத்தை செய்வதாக நிச்சயமாக வைராகத்தோடு நான் சென்றேன். ஆனால் அந்த வைராகத்தில் நானாக சென்று அவனை கண்ணில் என் கண்ணில் பற்றுவான் பிடிச்சி விடுவேன் என்ற எப்போவுமே அந்த மாதிரி நினைக்கல. நிச்சயமாக அது செய்யக்கூடிய நபர்களையும் யுக்திகளையும் அதனுடைய பாக்கியுள்ள எல்லாத்தையும் டாக்டிக்ஸையும் ஸ்ட்ராட்டஜியும் நான் சேர்த்து அவர்கள் செயல்படுவதற்கு நான் ஃபெசிலிட்டேட்டராக இருப்பேன், ஒரு கேட்டலிஸ்டாக இருப்பேன் என்ற நம்பிக்கை, அசைக்க முடியாத நம்பிக்கை, ஆழ்ந்த நம்பிக்கை, கடவுள் மீதும் நம்பிக்கை, குழுவின் மீதும் நம்பிக்கை, என் மீதும் நம்பிக்கை. இந்த மூணு எல்லாமே 1/3 காட், டீம் அண்ட் மீ, இதில் எந்த பார்ட்னர்ஷிப்பும் கொஞ்சம் வீக்கானாலும் நடக்காது. அந்த நாள் சென்றேன்.
இப்பொழுது நீங்கள் ஒன்றிரண்டு கேள்விகள் ஏதாவது ஒன்று நீங்கள் இவ்வளோ தானே உட்காந்தனால உங்களுக்கு ஒரு ரெப்ரஸன்டேட்டிவ் மாதிரி ஒரு கொஞ்சம் ஒன் ஆர் டூ க்வெஸ்சன்ஸ். லேடிஸ் ரொம்ப கம்மியாக இருக்காங்களே, எங்கே லேடிஸ் மட்டும் கை இப்போ ஹேண்ட் இப்படி ரைஸ் பண்ணுங்கள். நாட் இன் சஃபிஷியன்ட் நம்பர், அதே பேர் கம்ப்ளீட் பண்ணுறது இல்லையா. நீங்கள் ஜென்டில்மேன் எல்லாம் கேர்ஃபுல்லாக இருங்க, ஆளுங்க வந்து குவாய்ட்டாக இருந்து அவங்க பயங்கரமாக ப்ரிப்பேர் பண்ணிட்டாங்கன்னா உங்களோட பீட் பண்ணுவாங்க. எக்கச்சக்கமாக எல்லா ஃபீல்ட்லையும் வந்துட்டாங்க, நல்ல நல்ல காரியம், வாழ்த்துக்கள். வாட் ஆர் யூ டூயிங், யுவர் வாட் சப்ஜெக்ட் இஸ் யுவர்ஸ்? ஓகே, வாட் ஹிஸ்ட்ரி? அப்படியா, எங்கே படிச்சீங்க? தேங்க்யூ சார், என்ன க்வெஸ்சன் கேட்டதுக்கு. ஃபஸ்ட்டு என்னோடய குவாலிஃபிகேஷன் வந்து எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ். ஸோ நான் வந்து இப்போ வந்து டிஎன்பிசி இந்த மாதிரி யூபிஎஸ்சி கிளாஸஸ் இப்போ போயிட்டுருக்கேன் சார். ஏதாவது ஒரு நல்ல போஸ்டிங் போகணும் அப்படின்ட்டு ஒரு எய்மில் ஃபஸ்ட்டு டைம் என்னோடய லைஃப்பில் உங்களை பார்த்துருக்கேன், ஃபஸ்ட்டு மீட்டிங் இதுதான். ஸோ அதுக்கு ரொம்ப தேங்க்யூ. இந்த லைப்ரரிக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மீட்டிங் நான் அட்டன் பண்ணது எனக்கு ஒரு சான்ஸ் தந்தது, ஃபஸ்ட்டு தேங்க்யூ. அதேமாதிரி நீங்கள் என்னை யாரும் இந்த மாதிரி க்வெஸ்சன் கேட்டதில்ல, ஃபஸ்ட் டைம் நீங்கள் என்ன எழுப்பி க்வெஸ்சன் கேட்டிருக்கீங்க. அதுக்கு மொத்தம் கோச்சுக்கு போகிறாங்க எல்லாத்திட்டையும் எல்லாத்திட்டும் நான் கேட்க முடியாது அந்த அளவுக்கு உங்களுக்கு டைம் இல்லை எங்களுக்கு இல்லை. ரொம்ப சந்தோஷம். உங்கள் பேர் என்ன சொன்னீங்க? என்னோட நேம் நிரஞ்சனா. ஓகே. எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து சிவில் சர்வீஸில் வந்து எனக்கு பிடிச்ச போஸ்டிங் வந்து ஐபிஎஸ் மட்டும்தான். மற்ற போஸ்டிங் பிடிக்காதுன்னு இல்லை, எனக்கு அந்த போஸ்டிங் தான் போகணுன்ட்டு ஒரு வெறி இருக்குது. ஸோ அந்த மாதிரி இப்போ நான் எந்த போஸ்டிங் பற்றி நான் அதிகமாக நான் ஐபிஎஸ் இருக்கிறனால எனக்கு ஒரு ட்ரைபல் பயஸ் என்று சொல்வார்கள். எனக்கு ஒரு சொந்த சர்வீஸ் மாரி எனக்கு ஒரு ஈர் இருக்கும். அதில் எனக்கு ஐஏஎஸும் கிடச்சிது, இருந்து கூட நான் வந்தேன். ஆகையினால் எனக்கு டபுள் ஈர்ப்பு, அதனால் ஒரு நான் என்ன சொன்னாலும் ஒரு பயஸோடு இருக்கும். அதனால் நீங்கள் ஐஏஎஸ் போகிறவங்க போங்க, இன்கம் டேக்ஸ் போகிறவங்க போங்க, எது கிடைக்குதோ அதில் எல்லாமே நல்ல சர்வீஸ் தான். கிடைத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வாழ்த்துக்கள் நிரஞ்சன, உட்காருங்க. நீங்கள் ஐபிஎஸ் வந்தீங்கன்னா மிக சந்தோஷப்படுவேன். மற்ற எந்த சர்வீஸ் கிடைச்சாலும் ரொம்ப அழகாக நீங்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு மிக சிறந்த தலைவர்களாக வர முடியும், எந்த துறையிலும் வர முடியும். போஸ்டல் சர்வீஸ்னால் கூட அதில் நீங்கள் மற்ற போஸ்டல் சர்வீஸ் இருந்த ஆளுங்களை விட நீங்கள் நம்பர் ஒன்னாக வரலாம். ஓகே, யூ வாண்ட் டு சே சம்திங்? போட்டோ வச்சிருந்தீங்களா? ஓகே. எஸ் சார், யூ ஆர் மை அடோர் பர்சன், இன்ஸ்பிரேஷன், எவ்ரிதிங். அண்ட் டுடே அன்எக்ஸ்பெக்டட்லி ஐ ஹவ் மெட் யூ, ஐ எம் ஹாப்பி ஃபார் தட். And tell me one thing which keeps me inspiring, sir. Kaki setta pottadukapra indha vishayathukoga inne varaikkum pannalanda evlo vena kaki setta pottu enna vena pannalan thonna oru vishayam solunga sir. Na adha service vaangittu vandu ungakitta adhe solluven. Neenga sonninga sir, na adha innum nanappla vachi innikku na kaki setta potten sollanum. Andha oru vishayam enakku solunga sir. IPS inspired you, which keeps you going, which makes you காக்கி சட்டை போட்டதில் இருந்து மற்றவங்க யாரும் தப்பாக நினச்சி போகிறாங்க. வெளியே வெளியே வாட்ஸ்அப்பில் போட்டவுடனே அவங்க கொஞ்சம் உடம்பு குண்டாக இருக்கவங்களாம் எம்எல்ஏ கோச்சுக்கு போகிறாங்க. காக்கி சட்டை போட்ட உடனே முதல்ல நான் நினச்சிட்டது, காக்கி சட்டையினுடைய அழகு சேர்க்கும் வண்ணம் என்னுடைய உடல் அதுக்கு மேலே வெளியே வராத அளவுக்கு வைத்து கொள்ள வேண்டும், என்னுடைய பெல்ட் சைஸ் வந்து அப்படியே வச்சுக்கணும்னு ஒரு என்னுடைய நம்பவும். ரெண்டாவது காக்கி சட்டையை போட்டு, அதாவது மனதினுடைய ரொம்ப க்ளீனாக, அதாவது காக்கி சட்டை போடுவது வந்து ஒரு நான் வந்து ரொம்ப பேட்ரியாட்டிக் புனிதம் அந்த மாதிரி பெரிய வார்த்தையெல்லாம் நான் யூஸ் பண்ணவில்லை. அந்த வார்த்தைகள் கூட எனக்கு அப்போ நான் மனதில் வரவில்லை. ஆனால் இப்போ சர்வீஸ் எல்லாம் முடிஞ்சு போனபோது மற்றவங்க சொல்லலாம், நீங்கள் பேட்ரியாட்டிக்காக தேசத்துக்கு அவசியத்துக்கு அதெல்லாம் சொல்லலாம். நான் அப்படி ஒன்றும் பெருசாக அதை பண்ணுற மாதிரி என்னுடைய டியூட்டி இது ஒழுங்காக செய்ய வேண்டும். இதனுடைய கலர் காக்கி என்பது டீ டிகாக்ஷன் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி டிகாக்ஷன் அப்புறம் பல செடிகளுடைய இதிலிருந்தெல்லாம் எடுத்து பிரிட்டிஷ்காரன் காலத்தில் இது அழுக்குப்பட்டாலும் தெரியக்கூடாது என்று செய்யப்பட்ட காக்கி அதான் காக்கி. இந்த சட்டையின் மேல் அழுக்குப்படக்கூடாது என்பது நான் உறுதியாக இருந்தேன். எந்த விதமான ப்ரெஷர்லேயோ எந்த விதமான நான் தவறான காரியங்கள் செய்ய வேண்டிய நிர்பந்தத்தில் நான் தலையை கொடுக்கவில்லை. வேண்டுமென்றால் என்னை தூக்கி எங்கே வேண்டுமென்று செல்லலாம், ஆனால் நான் வந்து களங்கம் ஏற்படும் செய்யவில்லை. மிக பவர்ஃபுல்லான ரெண்டு சீஃப் மினிஸ்டர்ஸ் என்னை ஹேண்டில் பண்ண, மூணு பேர், எம்ஜிஆர் ரொம்ப பெரியமாக இருந்தார், எங்கிட்ட போகும்போது எங்கிட்ட கை கொடுத்துட்டு போவார். அங்கே அதை விட பெரிய பெரிய அதிகாரி வால்டர் தேவர் இருந்தால் அவரை அப்படி ரொம்ப அனைத்து கொடுத்த மாதிரி கை கொடுத்துட்டு போவார், எங்கிட்ட கொடுத்துட்டு போவாங்க. மற்றவங்க பல பேர் இருப்பாங்க. ஆகையினால் அவங்கெல்லாம் என்ன கனெக்ஷன் அப்படின்னா, நான் எம்ஜிஆருடைய மருமகன், எம்ஜிஆருடைய நெஃப்யூ என்ற ஒரு புரளி கிளம்பியது. அதெல்லாம் வந்து அந்த புரளி வந்து எங்கள் ஊர் சொந்த ஊர் வந்து அவங்க அப்பாவும் எங்கள் தாத்தாவும் ஒரே பக்கத்தில் ஊர். அவங்க ரெண்டு பேரும் சந்தித்ததாக கூட எனக்கு தெரியல.
எம்ஜிஆர் வந்து ஏதோ ஒரு லைக்கிங் ஏற்பட்டது சின்ன ஏஎஸ்பி டைம்லேருந்து. அதே மாதிரி ஜெயலலிதா அவர்களும் சரி, மாண்புமிகு ஜெயலலிதா அவர்களும் கருணாநிதி அவர்களும் ரொம்ப சிறப்பாக ரொம்ப நடந்து கொண்டாங்க. ஆகையினால் எனக்கு மிகப்பெரிய ரெண்டு வந்து ரெண்டு காக்கிக்குள்ளே ஃபிட்டாக இருக்கணும், காக்கிக்குள்ளே தவறு செய்யக்கூடாது. ஆகையினால் எனக்கு அது மிக சந்தோஷமான வாழ்க்கையில் செய்த காக்கி மறக்க முடியாது. தேங்க்யூ சார். அபிமன்யு? எஸ் சார். இஸ் சன் ஆஃப் நட்ராஜன் இன் மைத்தாலஜி. மைத்தாலஜி அர்ஜுன் சார். அர்ஜுன். அர்ஜுன் இஸ் மை சன்ஸ் நேம். ஓகே. யா சார், யூ ஸ்போக் அபவுட் வார் fogs. So during this war fog, we have distractions like friends and other stuff as well. But at times we have this family as well, because we get into a comfort zone where the family is good with like what we have it. But for such competitive exams where you have to take the family along for such war, so how do we take them along and convince them like this is my passion and this is not my comfort zone, I need to get out of it and get into this kind of a service. How do we get into that? See, I was lucky that way. My brother was already, with his BCom qualification, he became a clerk in Cooperative Bank in Erode. He was a breadwinner before, and I was doing my MA in Christian College. He was only 17 or 18 years old. Immediately he got a job. So he was a breadwinner, but he used to go to the bank and come back, and when I was preparing, he will stand next to me and help me out. Massage my shoulder, help me and encourage me. Imagine, my younger brother, one year and 1 month younger to me. We are very close anatomically, or what, the distance was very limited. But he was like my buddy, my friend, and he was supportive at home. My mother and father understood that I am very, very much after. So you, either they instinctively know it or you have to tell them openly. Not fight with them, tell them openly. Every home will not have the atmosphere like a place like this. So you run to your comfort zone. You either create a comfort zone. If it cannot be created, you cannot go and shout at your neighbor and told them the loudspeaker off panne idha pannada adha pannada unga veetla nadakkara unga veetla evlo per irukanga eppadi irukanga unda tanmaiyala neengale comfort zone create pannikollungal anga veetla seiya mudiyatha neenga veliye vandrunga avangala porthala avanga consent avanga blessings avanga support ungalku romba indriyamayadhu neenga chumma vetti udari therinjittu irukla idhu vandu purposefully pandrenga apdigiradha chumma cinema poi suttittu irukla actually pandrenga apdigiradha you have to convince them and tell them, and it is better to win their support. இல்லாட்டி என்ன பண்ணுறான் அவன் பாட்டுக்கு எப்போ பார்த்தாலும் புஸ்தத்தை தெரிஞ்சிட்ருக்கான், ஒன்றும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு. அதை விட முக்கியம், ஃபஸ்ட் டைம் ஃபெயில் ஆகிடுச்சுன்னா உடனே என்னடா நீ வேஸ்ட் பண்ணுற போட ஒரு வேலைக்கு ஏதோ ஒன்று சொல்லி துரத்தி விட அந்த மாதிரி. அப்போ கூட நீங்கள் டிட்டர்மின்டாக இருக்கக்கூடிய இது வேணும் உங்களுக்கு. யூ ஷுட் பி ஏபிள் டு கன்வின்ஸ் தம் தட் யூ வில் டூ இட். ஆகையினால்தான் இந்த பல ஒருத்தர் சீனியர் ஒருத்தர் நம்ம மூணு நாள் அட்டம் பண்ணி வந்து அவங்கெல்லாம் வந்து அவங்க வந்து உங்கள்கிட்ட பேசணும். இதுக்கு அர்த்தம் வந்து நம்ம மூணு அட்டம் நாலு அட்டம் இருக்க அப்புறம் பார்த்துக்கலாம்னு வைக்காதீங்க. ஐ டோன்ட் மீன் தேட். உங்கள் ஃபஸ்ட் அட்டெம்ப்ட் தான் அவங்க ஒன்லி அட்டெம்ப்ட். எங்களுக்கு சொல்லுவாங்க போலீஸில், ஒழுங்கான ஷூட்டிங் இருந்துச்சுன்னா ஒன்லி புல்லட், ஒரு புல்லட் தான் உங்கள்கிட்ட இருக்குது, கோல்டன் புல்லட் நினச்சிக்கோ. பத்து புல்லட் இருக்கனால எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணி ஒன்பதாவது புல்லட்டில் எனிமி உள்ளுவோம்னு நினைக்காத. ஒன்லி யூ காட் ஒன்லி ஒன் புல்லட். ஸ்பெஷல் ஃபோர்ஸுக்கு அதுதான் ட்ரைனிங். நீங்கள் தன்மை உங்கள் மனத்தன்மை அப்படி இருக்கணும். இன்றைக்கி இந்த அட்டெம்ப்ட் தான் என்னுடைய அட்டெம்ப்ட், விடக்கூடாது. இல்லை நாலு அட்டெம்ப்ட் இருக்குது, எனக்கு 35 வயசு வரைக்கும் வயசு கொடுத்துருக்காங்க, எனக்கு 28 வயசு கொடுத்துருக்காங்கன்னா அப்படியே இழுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி பண்ண வேண்டாம். இந்த அட்டெம்ப்டெல்லாம் போய் மூணாவது நாளாக சக்ஸீட் பண்ணுறோம் கேட்டு பாருங்கள். ஒவ்வொரு அட்டெம்ப்ட்டும் விகராசாக தான் அவங்க அடிச்சிருப்பாங்க. நான் சொல்கிறது புரியுதா? அது ரொம்ப முக்கியம். ஒன்லி புல்லட் என்பது உங்கள் மனதில் பயந்திருக்க வேண்டும். உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் உங்கள் பக்கம் நீங்கள் இருக்க வேண்டும், அவங்க சொல்ல வேண்டும். வீட்டில் வந்து அது படிக்கக்கூடிய சாதகமான சூழ்நிலை என்றால் எங்கே இருக்குதோ அங்கே ஓடி போய் அங்கே உட்காந்து பண்ணணும். நீங்கள் கன்வின்ஸ் தம் அண்ட் கீப் தம் அஸ் யுவர் பார்ட்னர்ஸ். வெரி இம்பார்ட்டன்ட் டொமெஸ்டிக் சப்போர்ட். நீங்களும் டம்பிள்ஸ் பண்ணுறீங்களா? நிற்கிறத பார்த்தா ஒரு மாதிரி இருக்குது. குட் ஆஃப்டர்நூன் சார், ஐ எம் தமிழ்ச்செல்வன். அண்ணா யூனிவர்சிட்டியில் எம்ஏ படிச்சுட்டு இருக்கேன். ஆக்சுவலி சின்ன வயசில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன, சின்ன வயசில் அப்பாலாம் சொல்லி வளர்க்கும் போது ஓகே நீ போலீஸ் ஆயிரு போலீஸ் ஆயிருன்னு சொல்லி வளர்த்தாங்க சார். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா நான் வந்து 12th முடிச்சு 12th கொஞ்சம் நிறைய மார்க் எடுத்துட்டேன். அதனால் என்ன பண்ணாங்க, ஓகே நிறைய மார்க் எடுத்தால் எம்பிபிஎஸ் படிக்கணும், அதுக்கு கொஞ்சம் கீழே எடுத்தால் பிஇ படிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் வந்து ரொம்ப எடுக்கல. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா 190 கட் ஆஃப். ஸோ ஓகே பிஇ கவர்மெண்ட் காலேஜ் கிடச்சிரும். ஸோ பிஇ சேர்த்து விட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிஇ முடிச்சுட்டு அதுக்கப்புறம் 2 வருஷம் பாலிடெக்னிக் காலேஜில் லெக்சராக ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா ஓகே குவாலிஃபிகேஷன் இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வந்து எம்இ ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் வைக்கிற கேட் எக்ஸாம்லேயும் குவாலிஃபை ஆகிட்டேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் ஓகே போலீஸ் ஆகலாம் ஐபிஎஸ் படிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வருது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 2 ஆப்ஷன் இருக்குது. ஒன்று பிஎஸ்யூ,
பிஎஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா கேட் எக்ஸாம் கொஞ்சம் எஃபோர்ட் போட்டாவே நான் வந்து கிளியர் பண்ணிவிடுவேன். வாட் இஸ் இட் சிஎஸ்சி வாட் எக்ஸாம் இஸ் இட் பிஎஸ்சி பப்ளிக் செக்டர் பிஹெச்இஎல் ஓஎன்ஜிசி சம்திங் லைக் தட் அது எல்லாத்தையும் ஒரே எக்ஸாம் தான். அதில் குவாலிஃபை கேட் எக்ஸாம் அதில் குவாலிஃபைட் ஆகிட்டா என்ன பண்ணுவாங்கன்னா பிஎஸ்சியில் நம்ம செலக்ட் ஆகிக்கலாம். ஓகே தென் ஐபிஎஸ் ஆகணும்னா நிறைய நிறைய எஃபோர்ட் போனால் ஆனால் வந்து ஐபிஎஸ் ஆகணுன்ற ஒரு மனசில் இருக்குது. ஸோ வாட் ஐ இதில் வந்து முக்கியமான ஒரு ரொம்ப குழப்பமான ஒரு கேள்வி கேட்டு விட்டார். நான் உங்கள் பக்கம் உங்கள் ஷூஸ்குள்ளே நான் போய் நின்றுட்டு எப்படி திங்க் பண்ணலான்னா உங்களுடைய எக்கனாமிக் சுச்சுவேஷன் உங்கள் வீட்டினுடைய பொருளாதார நிலைமை எப்படி இருக்குது உங்கள் உங்களை எதிர்பார்த்து ஒரு நிர்பந்தமான சூழ்நிலை இருந்தால் பிஎஸ்யூவில் வந்து ரிசல்ட் உங்களுக்கு சாதகமாக வர்ற மாதிரி இருந்தால் டக்கென்று நான் அதை கையில் பிடித்து கொண்டு வைத்துக்கொள்வேன். ஏனென்றால் மாதம் வந்து 20,000, 30,000, 40,000 என்ற என்னுடைய கையிலுடைய பொருளாதார உங்களோட வயதை பொறுத்து இருக்கிறது. இன்னும் ஓட என்ட்யூரன்ஸ் எவ்வளோ இருக்குது உங்கள் வயதில் இருக்கா டைம் இருக்கா? நவ் 26 சார். 26 இன்னும் எவ்வளோ தூரம் ஓடலாம்? இன்னும் எவ்வளோ வருஷம்? 2 இயர்ஸ். 2 இயர்ஸ் இருக்குது. அந்த அதனால் நீங்கள் பேலன்ஸ் பண்ணி பார்க்கணும். கையில் கிடைச்சதே சிக்கனை பிடித்து கொண்டேன் என்று சொல்வார்களே சிக்கனை பிடித்தேன் என்று இருக்கா தமிழில் இருக்கிற ஒரு வார்த்தை? அது தேவார பாடல் சார். தேவாரம் தேவாரம் எனக்கு பிடித்தவர். திருவாசகம் கொஞ்சம் பிடிக்கும் சார். ஆக்சுவலி தேவாரம் நூல் பேர், அதை எழுதின ஒரு மாணிக்க வசகர். ஆமாம் கையால் இந்த நாராய நாராய செங்கோல் இந்த மாதிரி சில திடீர்னு பார்த்தேன்னா பழையதெல்லாம் கொஞ்சம் ஞாபகம் போகிறேன் எனக்கு. ஆ சரி உட்காருங்க. அதனால் நீங்கள் கையில் கிடச்சி கப்புன்னு பிடிச்சிட்டு 2 வருஷத்துக்குள்ளே உறுதியாக என்னால் அடிக்க முடியும்னு நினைத்தால் அது வந்து கரெக்டான ரெஸ்பான்ஸ். ஆனால் இது அந்த இந்த ஜாபில் வந்து வைத்துக்கொண்டு திருப்பி நான் படிப்பது இதுவரைக்கும் நான் படித்து தயார் பண்ணதை வந்து ரிவைஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு ஏற்படாது என்றால் இந்த கேம்பிள் மாதிரி எடுத்து இதையே தான் எனக்கு வேண்டும் என்று நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு 2 வாய்ப்பு இருப்பதனால ரொம்ப ஒரு ட்ரிக்கி க்வெஸ்சன் இது. பேலன்ஸ் பண்ணி பண்ணிங்க. ஐபிஎஸ் தான் வேண்டும் என்று நீங்கள் விழைவது நல்லது தான். மிக மிக சிறப்பான ஐபிஎஸ் பண்ணுறது ஈஸியான சர்வீஸில் டஃப்பான சர்வீஸ். அதை லைக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேஷன் இருந்துச்சுன்னா யூ வில் என்ஜாய் இட். அதாவது ஹியூமன் ரிசோர்ஸ் அதிகமாக உள்ள சர்வீஸ். உங்களை சுற்றி பெரிய குழுக்கள் இருந்து கொண்டே இருக்கும். அந்த குழுக்களுடைய இருந்து கொண்டு நீங்கள் பாஸ் பண்ணுறதில்லை எங்கே போ எங்கே அப்படி இல்லை. அவங்களெல்லாம் இம்ப்ரூவ் அவங்களோட இருப்பது உங்களுக்கு இயல்பாக உங்களுக்கு நேச்சுரலாக. இஃப் யூஆர் அ மேன் கம்ஃபர்டபுள் யூஆர் ஆஸ் அ லீடர் கம்ஃபர்டபுள் ஆஸ் அ ஹியூமனிட்டி அண்ட் ஹியூமேன் கம்பேஷனேட் எவ்ரி திங் கம்ஸ் நேச்சுரலி தென் யூஆர் பெட்டர் ஆஃப். சம் பீப்புள் ஆர் ஜீனியஸ் தனியாக உட்காந்து கொண்டு கம்ப்யூட்டர் கீக்காக இருப்பாங்க. லீடர்ஷிப் குவாலிட்டி வேறு மாதிரி லீடர்ஷிப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் ஃபீல்ட் லீடர்ஷிப் உள்ள குவாலிட்டி இருந்தால் நீங்கள் யூ வில் என்ஜாய் போலீஸ் லைஃப். யூ வில் என்ஜாய். ஸோ ஐ விஷ் யூ ஆல் த பெஸ்ட். வாட்ஸ் யூர் நேம் யூ சார்? தமிழ்ச்செல்வன் சார். தமிழ்ச்செல்வன் ஆல் த பெஸ்ட் டு யூ தமிழ். தேங்க்யூ சார். சார் ஐ ஹவ் ஒன் மோர் க்வெஸ்டின். டோன்ட் டேக் மிஸ்டேக். என்கவுண்டர்ஸ் ரைட்டா தப்பா அதை மட்டும் கொஞ்சம். என்கவுண்டர் என்பது தமிழில் அதை ட்ரான்ஸ்லேட் பண்ணால் ஹிந்தியில் ஆம்னே சாம்னே என்று சொல்வார்கள். தமிழில் சென்றால் நேரில் நேர்காணல் போல நேர் மோதல். அது தெரியுதா? நீங்கள் இந்த நேர்காணல்லாம் சொல்லுவாங்க இன்டர்வியூவில். இது வந்து அது மாதிரி இன்டர்வியூ. அவன் வந்து நிற்கிறான் அவங்ககிட்ட துப்பாக்கி இருக்குது அவனை வந்து கில் ஆர் கெட் கில்ட். அவனை சுடவில்லை என்றால் உங்களை சுடப்போகிறான். நீங்கள் வந்து அரசு சார்பாக செல்லக்கூடிய அதிகாரி. உங்களுக்கு அரசு வந்து ஐபிஎஸ்சியில் 100 செக்ஷன் படி உங்களுக்கு செல்ஃப் டிஃபென்ஸுக்கு கொடுத்துருக்கு. தன்னை பாதுகாப்பு மட்டுமில்லை, காவல்துறை சேர்ந்த இவர்கள் தன்னை பாதுகாப்பு மட்டுமில்லை, தமிழ் செல்வன் போன்ற பப்ளிக் மேலே உயிருக்கு அச்சம். நிரஞ்சனாவா என்ன சொன்னீங்க பேர்? ஆ நிரஞ்சனாவிடமிருந்து உங்களுக்கு அச்சுறுத்தல் அச்சுறுத்தல் இருந்தால் அவங்களிருந்து உங்களை காப்பாற்றிக்கொள்வது இவங்க சுடலாம். தெரியுதா? புரியுதா உங்களுக்கு? இந்த அளவுக்கு டிஃபென்ஸ் பற்றி சொல்லியிருக்காங்க. ஆகையினால் கில்ட் ஆர் கெட் கில்ட் சுச்சுவேஷனில் தான் நீங்கள் அது அந்த மாதிரி ஏற்பட்டு விட்டால் அது லிசிட் அஸ் லெஜிட்டிமேட் அண்டர் தி லா. ஸோ லாஃபுல் அத்தாரிட்டி ஷுட் பி ரைட்லி யூஸ். நான் எது அப்ஜெக்ட் பண்ணுவது என்றால் துப்பாக்கி சூடு நடக்கும்பொழுது நீங்கள் தவறு செய்த நபர் அங்கே இருக்கும்போது அவர் சுடும்போது அவர் சுடுறதுக்கு பதிலாக எனக்கு துப்பாக்கி எப்படி இயக்குவது என்று தெரியாமல் அங்கே இருக்கிற ரோட்டில் போகிற பொம்பளையோ குழந்தையோ வேற யாராவது சுட்டானா அது ரொம்ப அசிங்கமானது. ஆகையால் தான் நான் சொல்வேன் உன் கையில் கொடுத்த துப்பாக்கி புனிதமானது. நீ கட்டுரை எழுதுவனாக இருந்தால் உனக்கு அந்த பேனா தான் முக்கியம். நீங்கள் தோசை சுடுவாக இருந்தால் உங்களுக்கு அதுதான் முக்கியம். என்ன செய்யக்கூடிய வேலை நீங்கள் சுத்தமாக இருக்கணும். துப்பாக்கி கொடுத்துருக்கலாம் உங்ககிட்ட என்ன விளையாட்டு பண்ணுறது கொடுத்துருக்கு. ஒழுங்காக பயன்படுத்தி ரெஸ்பான்சிபிளாக பயன்படுத்தி துப்பாக்கி காட்டி எல்லாத்தையும் இப்படி மிரட்டிட்டு தெரியாத யார் உங்களுக்கு மோசமான சமுதாயத்தின் ரொம்ப டேஞ்சரஸ் ஃபெல்லோஸ் அவன் உங்களை ட்ரபுள் பண்ணும்போது அவன் சுட இருந்தால் சுடு. இதுதான் நியாயம் தர்மம் என்று நினைக்கிறேன். தமிழ் செல்வன் உங்களுக்கு 2 அட்டெம்ப்ட் முடிஞ்சு போச்சு கேள்வியில் உட்காருங்க. ஓகே ஹலோ சார். இப்போ முடிக்கணும். My name is Godfrey Moses and I completed BE Mechanical Engineering, but I take pride in telling that I am a BA Criminology graduate because the fascination for IPS got kindled into me after your Operation Cocoon.
through your book, Veerappan Forest Brigand. There's a proverb stating that whenever you meet an intellect, you need to get through whatever he reads through it. So I would like to know the books you read, sir. In your book, you have mentioned that you read nonfiction international relations. So I would like to know about those books, sir. The kind of books I read? Yes, sir. You have mentioned that you read nonfiction international relations in your book, Veerappan book. Yeah. In the international relations, I got MA from Madras University, ML. Then in the contract, I got ML from Annamalai University. And from National Law School, Bangalore, I got a Master of Business Laws. And from Indira Gandhi University, I got this MBA over a period of time. So all these things, and I read the best of the management books. For example, if Philip Kotler has written something on management, I go through Philip Kotler. I don't read the ordinary books. I read the notes. That is, for notes will be for remembering the points. Notes vandu points vandu bullet points mari manadala apdiye gist panna kudukuradhu. ஆனால் நான் யார் ஒரிஜினலாக எழுதினாங்களோ அதை படிக்க விரைவேன். ஹிஸ்ட்ரி என்று படித்துக்கொண்டால் அப்ரஹாம் இராலி என்றவர் எழுதியிருக்கிறார் சில புத்தகங்கள், அதை படிப்பேன். வின்ஸ்டன் ஸ்மித் புத்தகங்களை படித்திருக்கிறேன். வின்ஸ்டன் சர்ச்சில் ஹிஸ்ட்ரி ஆஃப் த வேர்ல்ட், ஹிஸ்ட்ரி ஆஃப் வார், பல புத்தகங்கள் படித்திருக்கிறேன். கீன், ஜான் கீன் என்பவர் புத்தகம். அதனால் நான் வந்து எதில் அதை சிறப்பானவர்கள் யாரோ தெரிந்து கொண்டு, எனக்கு புத்தகம் படிக்க, நான் ரொம்ப ஃபாஸ்ட்டாகலாம் படிக்க முடியாது. அதனால் நான் வந்து 25 pages படிச்சுட்டு நிறுத்திடுவேன். அடுத்த 25 pages அப்படி இப்போது ஸ்டெடியாக போகிறதுனால ஒரு நாளில் வந்து 2-3 டிஃப்ரெண்ட் புத்தகங்கள் வச்சுருப்பேன். இப்போ நான் வச்சுருக்கிற, இப்போ இன்றைக்கி படிக்கக்கூடிய புத்தகங்கள், லோன் சர்வைவர் என்ற ஆப்கானிஸ்தானில் நேவல் சீல்ஸ் டீம் அமெரிக்காவிலேருந்து வந்து அவர்கள் ஒரு குழுவில் பல பேர் இறந்து போய் 1-2 பேர் பிழைக்கிறார்கள், அவர்கள் எழுதிய புத்தகம் இப்போ படித்து கொண்டிருக்கிறேன். இன்னொரு கூடவே ஆரிஜின் என்ற புத்தகம், டேன் ப்ரவுன் அப்படிங்கிற ஃபிக்ஷன் படித்து கொண்டிருக்கிறேன். ஒரு ஃபிக்ஷன், ஒரு சீரியஸ் புக்கு, ஒரு அந்த மாதிரி நம்ம பேலன்ஸ் பண்ணி படிச்சுட்ருக்கேன். ஸோ ஐ மெயின்டைன் திஸ் நான் ஃபிக்ஷன் ஃபிக்ஷன் பேலன்ஸ், பிகாஸ் ஃபிக்ஷன் என்பதும் மனதுக்கு ஒரு ரிலீஃப் கொடுக்கும், ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ வாட் இஸ் யுவர் ஃபேவரேட் ஆத்தர்? மை ஃபேவரேட் ஆத்தர் கல்கி அண்ட் பாலகுமாரன் ஃபார் இஸ் உடையார் நாவல். இட் வுட் பி எக்ஸலண்ட் ரிகார்டிங் த சோலாஸ் த இம்பீரியலிசம். ஓகே. தே வுடன் ஹவ் பீன் கான்சன்ட்ரேட்டட் ஒன்லி இன் பிக் டெம்பிள் பில்டிங் அலோன். They would have involved politics, diplomacy, spy, everything. I belong to a different generation. Chandilian, the name of Chandilian, yes. Kadalpura. Kadalpura, Yavana Rani. Oh, yes. Those kind of books I have read, especially my summer holidays, I used to read those kind of things long back. Yeah. Now I am not reading so too much of Tamil literature, but I should get into some of the good books. Okay, sir. And one more. Hello, sir. I am Janet. ப்ரிப்ரேஷன் டைமில் படிக்கும் போது ஒரு யூபிஎஸ்சி ஆஸ்பிரண்ட்க்கும் ஒரு சிவில் சர்வெண்ட்க்கும் நிறைய பவர்ஸ் தெரியுது தியோரிட்டிக்கலி பார்க்கும்போது, பட் ப்ராக்டிக்கலி இஸ் இட் ட்ரூ? பிகாஸ் 2014 வென் ஐ ஸ்டார்டட் மை ப்ரிப்பரேஷன், ஐ சா 2 ஆஃபீஸர்ஸ் வி ஸ்கில்ட். ஸோ தியோரிட்டிக்கலாக படிக்கிறதும் ப்ராக்டிக்கலாக படிக்கிறதும் சேமாக இருக்கா சார் நிஜமதில் இதில் நெஞ்சத்தில்? ஓ, நீங்கள் சொல்கிறது ப்ரொஃபஷ்னல் ரிஸ்க் சொல்கிறீங்களா? ப்ரொஃபஷ்னல் ரிஸ்க் நிச்சயமாக உண்டு. நீங்கள் நினச்ச உடனே இங்கே வெளியே வந்த வேர்ல்டு வந்து எல்லாம் ரொம்ப ரொம்ப பியூர் அண்ட் இதாக இருக்கணும், டர்ட்டி வேர்ல்டு தான், தெரியுதா? போலீஸ் ஜாபில் இன்றைக்கி நேற்று ஒரு அதிகாரியை நான் யூபியில் சந்தித்தேன். யூபியில் ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷனுக்கு நான் போயிருந்தேன். அமிதாப் என்ற ஒரு அதிகாரி, யாஷ், அமிதாப் யாஷ், யங் போலீஸ் ஆஃபீஸர், 96 பேட்ச் அவர். யங்னா 20 வருட சர்வீஸ் ஆகிடுச்சு, என்னை விட யங், அதை சொல்ல வந்தேன். அப்படியே பேசிக்கொண்டு இருக்கும்போது இன்னொரு அங்கே இருக்கிற நிலைமைகள், மற்ற பக்கத்தில் மத்திய பிரதேஷ் அதெல்லாம் பேசும்போது சில எக்ஸ்ட்ராக்ஷன் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். எக்ஸ்ட்ராக்ஷன் என்றால் பணத்தை பிடுங்குவதற்கோசம் மிரட்டுதல், உங்கள்ட்ட உன்னை கிட்னாப் பண்ணுவேன், உங்கள் ஃபேமிலியை தூக்கிடுவேன், அந்த மாதிரி சம்பவங்கள் பற்றியும் மற்ற எப்படிப்பட்ட நடக்கிறதுன்னு. ஸோ இட்ஸ் எ வெரி அண்டர் கிரவுண்ட்லாம் டர்ட்டி வேர்ல்டு தான். அதை நீங்கள் க்ளீன் பண்ணால் நீங்கள் மனம் ரொம்ப தைரியம் வேணும், உங்களுக்கு திண்ணம் வேணும், உறுதி வேண்டும். அதேமாதிரி ஐஏஎஸ்லேயும் போனீங்கன்னா நீங்கள் கரப்ஷன் அங்கங்கே நீங்கள் பார்க்கலாம், அதை சரி பண்ண வேண்டியிருக்கும். இன்னும் 1-2 நிரம்ப ஒரு அன்ஃபார்ச்சுனேட் இன்சிடென்ட்ஸ் 1-2 ஏற்பட்டிருக்கலாம். நீங்கள் எந்த டெத் சொல்கிறீங்க? மகாராஷ்டிராவில் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி ஒரு 2-3 வருஷம் முன்னாடி கர்நாடகா ரீசென்ட்லி அன் ஆஃபீஸர் வாஸ் கில்ட் ஃபார் எக்ஸ்போசிங் கரப்ஷன். வி இஸ் ட்ரைங் டு எக்ஸ்போஸ் கரப்ஷன் ஆக்சுவலி, பட் கில்ட்னு இன்னும் ப்ரூஃப் வரலையே, அவங்க தான் பண்ணாங்க, இன்னும் வரலையே. நீ நாட் எட் தேர் வாஸ் ஆல்சோ அனதர் ஆஃபீஸர் கால் ரவி. இல்லை, இந்த மாதிரி நீ இருக்கலாம், 1-2 கேஸ் ஏற்படலாம். என்னுடைய ட்ரெயினி கூட, நரேந்தர் என்ற ட்ரெயினி, மத்திய பிரதேஷில் அவர் ஒரு இந்த டிராக்டரில் வந்து இந்த மணலையும் கல்லையும் ஸ்மகிள் பண்ணி போகிற ஆள் துரத்தி பிடிச்சார். அவர் வந்து அடிபட்டார், இன்னும் இதுவரைக்கும் உறுதியாகவில்லை. அவன் டிராக்டர்கார் அவன் மேலே ஏற்றிட்டானா, இல்லை இவர் வந்து எஸ்ஐ வந்து சார் இப்படி ஓடாதீங்க நில்லுங்கன்னு சொல்ல ஓட ஓடி போய் அடிபட்டார். என்னுடைய நான் அவர் அடிபட்ட உடனே, நான் இறந்தவுடன் நான் முதல் அவரை சென்று பார்த்தேன். அவங்க ஒய்ஃப் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர்,
வெரி யங் மேன். ஸோ சில சுச்சுவேஷனில் வந்து ஏற்படலாம், பட் அதை நீங்கள் ஏற்பட்டால் நீங்கள் போருக்கே செல்ல முடியாது. நீங்கள் போர் தொடுக்க வேண்டும் என்றால் போர்க்குணம் வேண்டும், உங்களுக்கு அந்த இது வேணும், அக்ரேஷன் வேணும் மைண்டில். ஓகே, நீங்கள்லாம் போன உடனே உலகம் வந்து உடனே இப்போ 100% பர்ஃபெக்ட் ஆகிடுன்னு நினச்சிக்காதீங்க. நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அதை சுற்றி அந்த டேட்டை நீங்கள் ரிமூவ் பண்ணி பாருங்கள். நீங்கள் குளோபல் லெவல் திங்கிங்கெல்லாம் இல்லை, நீங்கள் போகிறீங்க, உங்களை வந்து அருப்புக்கோட்டையில் போட்டாங்க சப் கலெக்டராக, இல்லாட்டி ஏஎஸ்பியாக போட்டு விட்டார்கள் தூத்துக்குடியில். அந்த இடத்துல என்னுடைய கண்ட்ரோல், நான் தான் பாஸ், இதை நான் சுத்தமாக வச்சுருப்பேன். இல்லையா பாம்பேயில் சரியில்லையே, அந்த கதையெல்லாம் மற்ற வேணாம், நீங்கள் அந்தளவுக்கு போக வேண்டாம். ஸோ இட்ஸ் எ டஃப் வேர்ல்டு, டிஃபிகல்ட் வேர்ல்டு. நீங்கள்லாம் போய் ஒவ்வொருத்தர் ரெப்ரஸன்டேட்டிவும் உங்கள் இடத்துல என்ன செய்ய முடியுமோ அதை செய்ய பார்க்கணும். மற்றவங்களை கண்டு நீங்கள் சலனம், உங்களுக்கு அந்த இதெல்லாம் அச்சமெல்லாம் வேண்டியதில்லை. டோன்ட் வரி அபவுட் தட், யூ பி ஃபர்ம் ஆன் வாட் யூ வாண்ட். எந்த சர்வீஸ் போக பிரியப்படுறீங்க? நிறைய என்னப்பா அது, ஐஏஎஸ்காரன் கோச்சு கூடாதுப்பா. நீங்கள் நிறைய பேர் ஐஏஎஸ்ன்னு தைரியமாக சொல்லுங்கள், அதை பற்றி ஒன்றும் இல்லை, எது வேணால் நீங்கள் போகலாம். ஐயோ நீங்கள் ஐ ஆ ஓஹோ வசந்தா நீ அப்படியா, சரி ஓகே, அப்போ நான் ஏற்றுக்கொள்கிறேன். என்ன உங்கள் பேர் என்ன? யார் இன்னொருத்தர்? ரெண்டு பேரும் சேம், அரௌண்ட் சேம் ஏஜ். ஓகே, ஆ ட்வின்ஸ்குள்ளே யாராவது பாஸ் பேர் இருப்பாங்களா? யார் பாஸ் இதெல்லாம் அப்படிலாம் இல்லை. அப்போ நீங்கள் தான் பாஸ் மாதிரி தெரியுது, நீங்கள் தான் சொல்கிறீங்க அதை, அவங்க சொல்லலை இன்னும். ஓகே பரவாயில்ல, குட், விஷ் யூ ஆல் தி பெஸ்ட். தேங்க் யூ. லாஸ்ட் ஒன், வீல் ஸ்டேக் இட். எல்லாரும் இன்ஸ்பிரேஷன் அதை பற்றிலாம் கேட்டாங்க. உங்களோட கரியரில் நீங்கள் நிறைய ஃபோர்ஸஸ் ஹெட் பண்ணியிருக்கிறீங்க. I'm aspiring to joining in special protection group who's guarding for Priyam and their colleagues. So adu pathi neenga konjam motivation ah solla neenga vandu eduthona nei vaadun kekkranga unga mudhal maadu pudinga appuram pullu vachu idu pannunga appuram paal karandhu appuram idu panni katanju butter panni butter la edhu nam nei pannidalam special protection group eduthona poga mudiyadhu okkarunga appadi poradhukkena rendu route irukku nam solli mudichiram avurta avar body ellam potu ready ah irukkaru poradhukku பார்த்தானே ஃபுல்ல ஃபுல் ஃபார்மில் இருக்கார். இப்போ ஃபுல்லாக எக்ஸசைஸ் பண்ணுறீங்களா? என்ன டம்பலா, இப்போ ப்ரெஸ்அப்ஸா, பெஞ்ச் ப்ரெஸ்ஸா, ப்ரொஃபஷனல் வெயிட் லிஃப்டரா? என்ன உங்கள் டோட்டல் என்ன அது? ஓகே ஓகே. ஸோ அதாவது நீங்கள் வந்து எதர் கெட் இன் டு தி ஐபிஎஸ் அண்ட் கோ ஆஸ் அ டெபுடேஷனிஸ்ட் டு த எஸ்பிஜி ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப்புக்கு. அப்படி இல்லை என்றால் நீங்கள் பிஎஸ்எஃப், சிஆர்பி எந்த ஃபோர்ஸில் சேர்ந்து கொண்டு எந்த லெவல் சப் இன்ஸ்பெக்டர் லெவலேருந்து எந்த லெவலில் வேணால் நீங்கள் எஸ்பிஜிக்கு டெபுடேஷன் போகலாம். ஆனால் முதல்ல ஒரு 5-6 ஆண்டுகள் ஏதோ டிபார்ட்மெண்ட்டில் இருக்கணும். எஸ்பிஜிக்கு வந்து டைரெக்டாக அவங்க ரெக்ரூட்மெண்ட் பண்ண மாட்டார்கள், அதை பின்னாடி தான். உங்கள் சர்வீஸில் இருந்துட்டு அப்புறம் லேட்ரல் பேரலல் என்று சொல்வார்கள் அந்த டெபுடேஷன் செல்லலாம். ஓகே தம்பி. குட் மார்னிங் சார், மை நேம் இஸ் ஜட்சன் சார். பி பயோடெக்னாலஜி அப்புறம் பிஜி டிப்ளமா கிரிமினாலஜி அண்ட் ஃபாரன்சிக் சயின்ஸ் முடிச்சிருக்கேன். போலீஸ் வந்து என்னோடய ட்ரீம் ஜாப் சார். உங்களை பார்க்கணும்னு தான் வந்தேன், வேறு எதுக்காகலாம் வரல சார்ங்க. ஆமாம் சார். சார் வந்து எனக்கு வந்து என்னென்னா, இப்போ நான் நடிகராக இருந்தால் ஒரு டிக்கெட் விற்று அதில் பயனடைஞ்சிருப்பேன், இல்லாட்டி ஒரு புத்தகம் அவர் மாதிரி மோசஸ் மாதிரி படிச்சிருந்தேன் பயனடைஞ்சிருப்பேன். பார்த்து விட்டியர்கள் நானும் வாழ்த்துக்கிறேன். இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறீங்க சார்? ஐபிஎஸ் சார், ஐபிஎஸ் இல்லை சிஆர்பிஎஃப்ல அசிஸ்டன்ட் கமாண்டர். நான் வந்து ட்ரீம் எஸ் அதுவும் அருமையான ஜாப் தான், டஃப்பான ஜாப், அதுக்கு தனியாக எக்ஸாமே இருக்குது. ஆமாம் சார். சார் வந்து எனக்கு ஒரு டவுட் என்னென்னா, இந்த ராஜேஷ்சுபா டிவியில் வந்து நான் வந்து என்எஸ்ஜி டாக்குமெண்ட்ரி பார்த்தேன். அதில் வந்து இந்த ட்ரைனிங் முடிச்சதுக்கப்புறம் என்ன 1% மட்டும் இந்த ஃபேன்தோஸ் கமாண்டோஸ்னு ஒன்று எடுக்கிறாங்கல்ல சார், அது வந்து எங்கே சார் என்ன ஒர்க் சார் பண்ணுறாங்க? அந்த 1% மட்டும் எடுக்கிறாங்க என்எஸ்ஜியிலேருந்து. ஸோ அது கேட்ட அதில் என்ன சொன்னாங்கன்னா, அதை பற்றி டாக்குமெண்ட்டில் எடுக்க முடியாது, அதை பற்றி எதுவுமே சொல்ல அப்படின்னாங்க. பட் வாட் இஸ் த ரோல் ஆஃப் தட் 1% ஃபேன்தோம் கமாண்டோஸ் சார்? தேர் இஸ் நோ ஃபேன்தம் கமாண்டோஸ். என்எஸ்ஜிக்குள்ளே ரெண்டு குரூப் இருக்குது. ஒன்று வந்து ஸ்பெஷல் ரேஞ்சர்ஸ் குரூப், சிஆர்பி, பிஎஸ்எஃப், ஐடிபிபி, எஸ்எஸ்பி, சிஐஎஸ்எஃப் என்று செல்வர்கள் எல்லாம் ஸ்பெஷல் ரேஞ்சர்ஸ் குரூப் என்றும், ஆர்மியிலேருந்து வருபவர்களை ஸ்பெஷல் ஆக்ஷன் குரூப் என்று சொல்லுவார்கள், எஸ்ஏஜி என்று சொல்லுவார்கள். ரெண்டு பேரும் போடக்கூடிய யூனிஃபார்ம் ஒன்று தான். மேக்ஸிமம் என்ன வித்தியாசம் பார்க்கலான்னா, அவங்கெல்லாம் யார் இந்த பாரா ஜம்ப் பண்ணியிருக்காங்களோ அந்த பாரா இது போட்டிருப்பாங்க. ஸோ எஸ்ஏஜி, எஸ்ஆர்ஜி என்ற குழுக்கள் உள்ளன. இந்த எல்லாமே டெபுடேஷன் தான். என்எஸ்ஜி என்பது பர்மனண்டான எஸ்பிஜி மாதிரி, நீங்கள் கேட்ட எஸ்பிஜி கேட்டீங்களே அதே மாதிரி, அதுவும் டெபுடேஷன் ஃபோர்ஸ். அது 5 ஆண்டுகள் அங்கே பணி செய்யலாம். ஸோ அதுக்குள்ளே ஒரு ஃபேன்தம் கமாண்டோஸ் என்று தனியாக கிடையாது, அதுக்குள்ளே சில ஸ்பெஷல் கமாண்டோஸ் வந்து ஒரு குரூப்பாக வச்சுருக்காங்க. அது ஃபேன்தம் என்பது வெளியே யூஸ் பண்ணக்கூடிய வேர்ட். ஓகே சார், தேங்க் யூ. தேங்க் யூ, ஆல் தி பெஸ்ட் யூ. ரைட், வென் யூ வாண்ட் ஸ்டில் கோயிங் ஆன். ஓகே, லாஸ்ட் 1 or 2. இன்ஜினியர்ஸ் எவ்வளோ பேர் இருக்கீங்க? எவ்வளோ பேர் இன்ஜினியர்ஸ்?
இப்போ யார் கட்டணம் பார்த்தா மற்ற வேலை யார் செய்வா? அப்புறம் இன்ஜினியர் ஓகே, இதில் இந்த இன்ஜினியர் இது இன்ஜினியர் குழு கும்பல் என்று சொல்லலாம். இது வந்து படை, இந்த இன்ஜினியர் படையில் எவ்வளோ பேர் சிவில், சிவிலாக இருக்கவங்க எவ்வளோ பேர்? சிவில் மட்டும் கை தூக்குங்க. சிவில் ஓகே, ஒரு 10-15 பேர். மெக்கானிக்கல் ஓகே, கம்ப்யூட்டர் ஒரு கம்ப்யூட்டர் அவ்வளோ இல்லை. எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரானிக்ஸ் அந்த 3E சொல்லுவாங்கள்ல, என்னது ட்ரிபிளி ட்ரிபிளி ஓகே. ஸோ மேக்ஸிமம் வந்து மெக்கானிக்கலா, மெக்கானிக்கல் மேக்ஸிமம். வேறு என்ன, இதை நான் விட்டு போனது எதாவது இருக்கா? என்னது எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன், நாட் மெனி ஓகே. ஐடி, ஐடி என்பது கம்ப்யூட்டரில் வந்துடும்ல, ஐடி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி. ஆல் ரைட் தம்பி, நீங்கள் கேளுங்க. ஹலோ சார், திஸ் இஸ் தியானேஸ்வரன், அண்ட் ஐபிஎஸ் ஆஸ்பிரண்ட். சார், த வேர்ல்டு டாப் மோஸ்ட் போலீஸ் ஃபோர்ஸஸ் சார், வி கேன் லிஸ்ட் அவுட் ஜப்பான், யூஎஸ்ஏ, யூகே, இட்டாலி அண்ட் ஸோ ஆன். ஒய் இந்தியா கெனாட் ரீச் தட் லெவல்? ஐ கெஸ் வி நீட் டு ஃபோக்கஸ் மோர் ஆன் சூப்பர்விஷன் ஆஃப் ஸ்மார்ட் போலீஸ் ஆர் டெக்னாலஜிக்கலி ட்ரெயின் போலீஸ். ஸோ வாட் இஸ் யுவர் ஒப்பீனியன்? அண்ட் சார், மை ஃபைனல் ஃபைனல் கொஸ்டின், வீரப்பன் என்பவரிடம் நீங்கள் அட்மையர் பண்ண பாசிட்டிவ் குவாலிட்டிஸ் என்ன? தேங்க்யூ சார். நீங்கள் ரெண்டு பயங்கரமான சப்ஜெக்ட் கட்டிருக்கிறீங்க. சரி, ரொம்ப சுருக்கமாக சொல்லிடுறேன். நமக்கு வந்து பிரிட்டிஷ்காரர் நம்மளை ஆளும் பொழுது இந்தியன் சிவில் சர்வீஸ்ன்ற ஒன்று இருந்தது, இந்தியன் போலீஸ்ன்னு இருந்தது. இந்தியன் போலீஸ் சர்வீஸ் கிடையாது, இந்தியன் போலீஸ் தான். சர்வீஸ்ன்ற வார்த்தை இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் தான் கொடுத்தாங்க, அது வரைக்கும் இந்தியன் போலீஸ், அதாவது அவ்வளோதான், கட் அண்ட் ரைட். அவங்களுடைய வசதிக்கு ஏற்ப இந்தியன் போலீஸை வந்து அவங்க ரொம்ப ரிஃபார்ம் பண்ண விழையவில்லை. அயர்லாண்ட் ஐரிஷ் கான்ஸ்டபுளரி ஒன்று இருந்தது, ஐரிஷ் கான்ஸ்டபுளரி பேட்டர்னில் பாராமிலிட்ரி டைப்பில் இந்தியன் போலீஸை வந்து வளர்த்தி விட்டாங்க. லண்டனில் ராபர்ட் பீல் என்பவர் லண்டன் போலீஸை ரொம்ப சிவிலைஸ் போலீஸாக, பிகாஸ் அவங்க ஓன் பீப்புளை ஹேண்டில் பண்ணுறதுனால அவங்களுக்கு சிவிலைஸ் போலீஸாக, அவங்களுக்கு துப்பாக்கி கூட கொடுக்கவில்லை, வெறும் பேட்டன் தான். இங்கே வந்து அப்படி இல்லை, நீங்கள் வந்து எல்லாம் காலனியை ஆளக்கூடிய நாங்கள் என்றால் பிரிட்டிஷனுடைய போலீஸ் வேறு விதமான ஐரிஷ் ட்ரெடிஷனை கொடுத்துட்டாங்க. இதுவே வந்து லண்டன் போலீஸ் ட்ரெடிஷன் கொடுத்துருந்தா கொஞ்சம் திசை மாறி இருக்கும், ஆனால் கொடுத்துருக்க முடியாது. ஏனென்றால் நீங்கள்லாம் போராடுகிறீர்கள் இண்டிபெண்டன்ஸ்க்கு, கொஞ்சம் கொஞ்சமாக கிலாஃபத் மூமெண்ட் வந்தது, அதுக்கப்புறம் காந்தியினுடைய இந்த மூமெண்ட் எல்லாம் சேர்ந்து குவிட் இண்டியாலாம் பண்ணும்போது இந்த போலீஸ் வந்து மோர் மிலிட்டரைஸ் போலீஸ் மாதிரி கொண்டுட்டாங்க, அந்த ட்ரெடிஷனை அப்படியே கண்டினியூ ஆயிடுச்சு. ரெண்டாவது பகுதி, இந்தியன் போலீஸ் சர்வீஸ் போல் அவ்வளவு பிரில்லியண்டான பீப்புள் உள்ள வேர்ல்டுலேயே எந்த போலீஸ்லையும் இந்த மாதிரி லீடர்ஷிப் கிடையாது. அவ்வளோ ஐக்யூலாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அந்த லெவலில் எந்தமே கிடையாது. மற்ற இடங்களெல்லாம் ஏன் அதை போலீஸ் சிவிலைஸ்ட் ஆகியிருக்காங்க என்றால் போலீஸினுடைய ரிஃபார்ம்ஸ் தான். இப்பொழுது போலீஸ் என்றால் ஒரு ஆளும் கட்சியின் கண்ட்ரோலில் தான் போலீஸ் இருக்கிறத தவிர, நீங்கள் நினைத்து பாருங்கள், ஆளும் கட்சியின் கண்ட்ரோலிலுமல்ல, எதிர்கட்சியின் கண்ட்ரோலிலுமல்ல, ஒரு நியூட்ரல் கண்ட்ரோல், அது கான்ஸ்டியூஷனல் அத்தாரிட்டியின் கண்ட்ரோல். எலெக்ஷன் கமிஷனர் எப்படியோ, சீஃப் இன்ஃபர்மேஷன் கமிஷனர் எப்படியோ, அது போன்ற கான்ஸ்டியூஷனல் அத்தாரிட்டி. இன் பிரிட்டனில் வந்து இஸ் அன் ஆஃபீஸர் அண்டர் தி கான்ஸ்டியூஷன், இஸ் அன் ஆஃபீஸர், எவ்ரி கான்ஸ்டபிள் இஸ் அன் ஆஃபீஸர் அண்டர் தி கான்ஸ்டியூஷன். இங்கு அப்படி அல்ல, சாவரின் கவர்மெண்ட்டினுடைய சர்வெண்ட் என்று சொல்வார்கள், இப்பொழுது ஒர்க்கர். ரெண்டுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் உண்டு. நான் என்னுடைய கலர் ஆஃப் ஆஃபீஸ், அண்டர் தி கலர் ஆஃப் ஆஃபீஸ் இஃப் ஐ கமிட் அ மிஸ்டேக், இங்கே சாவரின் அத்தாரிட்டி என்னை ப்ரொடெக்ட் பண்ணும். ஆனால் அங்கே கான்ஸ்டியூஷன் அத்தாரிட்டி நான் தெரிந்து தவறு செய்திருந்தால் எனக்கு ப்ரொடெக்ஷனே கிடையாது. ஆகையினால் நீங்கள் எதிர்கட்சி, நீங்கள் வந்து ஒரு மினிஸ்டராக இருந்தால் கூட, அதனால் தான் அங்கே அமெரிக்காவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரசிடெண்ட்டுடைய டாட்டர் வந்து தண்ணி போட்டு வந்தால் உடனே அவன் கான்ஸ்டபிள் பிடிச்சி செலான் கொடுத்துருவான். யார் அதை பற்றி பப்ளிசிட்டி வரும், யாரும் அதை பற்றி பேச முடியாது. இங்கே வந்து நம்ம கிரண் பேதி அவர்கள் அந்த காலத்தில் ஒரு யாருடைய முக்கியமான ஒரு அதிகாரியனுடைய வண்டியவோ இல்லை காங்கிரஸ் கட்சியின் தலைவருடைய வண்டியோ பிடித்ததுக்கோசரம் மிக பிரபலமாகிவிட்டார். இங்கே ஒரு சின்ன இது பண்ணது மிக பிரபலம், அங்கே வந்து சாதாரணம். ஸோ கான்ஸ்டியூஷன் அத்தாரிட்டி அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா போலீஸ் ரிஃபார்முடைய அது சிறப்பு, நீங்கள் யாருக்கும் அடிபணிய வேண்டியதில்லை, உண்மை ஏதோ செய்யலாம். அந்த நிலைமைக்கு இந்தியா ஒன்றும் மெச்சூர் ஆகவில்லை. ஏன்னால் இங்கே பல சமுதாயத்துக்கிடையே நம்மளுக்குள்ளே குழப்பங்கள், நம்மளுக்குள்ளே ரைட்ஸ்குள்ளே டெமோக்ராட்டிக் ரைட் ஃபைட்டிங் கோயிங் ஆன். வி ஆர் அ சொசைட்டி அண்ட் அ டர்மாயில், வி ஆர் அ கிரேட் சொசைட்டி நோ டவுட், பட் வி ஆர் நவ் ஃபைட்டிங் ஃபார் ரைட்ஸ் ஆஃப் ஈச் அதர் செட்டிலிங் டவுன். இந்த சமயத்தில் அந்த மெச்சூரான ஒரு சிஸ்டம் வரக்கூடிய இன்னும் தன்மை ஏற்படவில்லை, வரும், நிச்சயமாக வரும். என்னுடைய நம்பிக்கை கூடிய விரைவில் அந்த மாதிரி ஒரு ஃபேர் அண்ட் க்ளீன், இப்போ இருக்கிற போலீஸ் வந்து அன்கிளீன் என்று சொல்லவில்லை, இப்போ இருக்கிற போலீஸ் இவ்வளவு நிர்பந்தத்தின் இடையிலும் மிக சிறப்பாக பணியாற்றி வருகிறார்கள். அவங்களுக்கு வந்து 8 hours 12 hours போலீஸ் மேன் இஸ் ஆன் டியூட்டி 24 hours என்பதுதான் உள்ளது.
பல ஸ்டேட்டில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை இம்ப்ரூவ் பண்ணிட்டு போகிறாங்க. ஒரு டிராஃபிக் கான்ஸ்டபிள் நின்று கொண்டிருந்தால் உங்களுடைய கோபம், அந்த சூரிய வெப்பம் அப்புறம் டஸ்ட்டு பொல்யூஷன் எல்லாத்தையும் தாங்கி கொண்டு தான் அவர் பணிபுரிகிறார். ஆனால் அவர் செய்யும் சிறு சிறு குறைகள் வந்து அதுதான் நம்ம கண்ணில் பழிச்சுன்னு போடும். இதுதான் போலீஸினுடைய தன்மை. எனக்கு கண்ணில் வந்து யூனிஃபார்ம் இருக்கிறனால அவங்க கண்ணில் படுறாரு. இன்டர்னல் செக்யூரிட்டி பொறுத்தவரையில் போலீஸ்மேன் தான் உங்களுடைய சோல்ஜர். அவன் படும் கஷ்டங்கள் எல்லாம் வெளியே வந்து அவ்வளோ தெரிவதில்லை. ஆகையினால்தான் போலீஸினுடைய தாபங்கள், துக்கங்கள், பரிகாரங்கள்லாம் வெளியே வந்து அதிக பேருக்கு தெரியாதனால் அவர்களுக்குள்ளே தான் ஒரு சமுதாயம், ஒரு ட்ரைபல் அஃபினிட்டி மாதிரி வந்துடும். ஒரு எம்பத்தி வந்து வெளியே கொடுக்க முடியாத அளவுக்கு சில டைமில் பப்ளிக்கிட்ட அவன் கோவிச்சுக்கிட்டான்னு சொன்னால் அந்த கோபத்தின் காரணம் இவ்வளவு நான் செய்தும் நீங்கள் வந்து என்னை புரிந்து கொள்ளவில்லை, என்னை புரிந்து கொள்ள என்னுடைய நண்பர் தான் என்று இது நான் சொல்லவில்லை. ஹார்வர்ட் பிஸ்னஸ் ரிவ்யூவில் ஃபயர்மேன்ஸ் எம்பத்தி, போலீஸ்மேன்ஸ் எம்பத்தி என்ற சப்ஜெக்டை எழுதியிருக்கிறார்கள். எனக்கு எம்பத்தி கொடுக்கக்கூடிய நீங்கள் இல்லை, நான் என்னை பற்றி சொல்ல பொதுவாக சொல்கிறேன், கருத்து சொல்கிறேன், இல்லாதனால் என்னுடைய எம்பத்தி இவர்கிட்ட தான் ஷேர் முடியாது. இவர் ஃபயர்மேன், இவர் உள்ளே போயிட்டு வெளியே வருவாரான்னு எனக்கு உறுதி இல்லை. அதனால் எனக்கு தெரியும் அந்த கஷ்டம். அது போகும்போது இவர்கிட்ட கூட வெர்பலாக நான் கம்யூனிகேட் பண்ணக்கூடிய வார்த்தைகள் இல்லை. நான் இவரை பார்க்கும்போது இப்படி தட்டுக்கொள்கிறேன். இந்த மாதிரி ஒரு இது இருக்குது சொசைட்டிக்குள்ளே. காவல்துறை நண்பர்கள், இந்த போலீஸ் ரிஃபார்ம் என்பது நான் காவல்துறையை மட்டுமில்லை, காவல்துறை, ஜுடிஷியல் துறை, ஜெயில் துறை, ப்ராசிக்யூஷன் துறை எல்லாம் செய்தால் நம்மளுடைய போலீஸிங் குவாலிட்டி இன்டர்நேஷ்னல் லெவலில். நீங்கள் ஜப்பான் என்று சொன்னீர்கள், 1960 ஜப்பான் நம்மளை விட ஸ்லோவாக இருந்துச்சு இது கோர்ட் கேஸ் எல்லாம். இப்போ 3 கோடி கேஸுகள் நம்ம நாட்டில், 2.5 கோடியிலேருந்து 3 கோடி கேஸுகள் பெண்டிங்கில் இருக்குது. எவ்வளோ வருஷமாக பெண்டிங் இருக்குன்னா 22 ஆண்டுகள் முதல் 2 ஆண்டுகள் அந்த லென்த் வரைக்கும் உட்காந்துட்டுருக்கு, கன்வியர் பெல்ட்டில் மெதுவாக போயிட்டுருக்கு. இந்த மாதிரி மெதுவாக போயிட்டு இருந்தால் எப்போ உங்களுக்கு நியாயம் கிடைக்கும்? கிடைக்கக்கூடிய நியாயம் மிகப்பெரிய தண்டனை இல்லாத கூட குறுகிய தண்டனையாக இருந்தாலும் கூடிய விரைவில் கிடைத்தால் அதனுடைய இம்பேக்ட் மோர் என்று கிரிமினாலஜியில் பல தேரி உண்டு. ஃபாஸ்ட் தென் லேட்டர், ஸ்மாலர் தென் பிகர் என்று சொல்லுவார்கள். ஸோ தட் தெர் இஸ் அ கனெக்ட் நெக்ஸஸ் பிட்வீன் தி கிரைம் அண்ட் தி பெனல்ட்டி ஆர் தி பனிஷ்மெண்ட். அவங்க என்ன பண்ணாங்கன்னா 1960s கம்ப்ளீட்டாக ரிஃபார்ம் பண்ணாங்க லீகல் சிஸ்டம். வாட் இஸ் கால்டு ப்ராசஸிங் ஆஃப் தி கேஸ், எல்லா கேஸையும் ப்ராசிக்யூட் பண்ண வேண்டாம், ப்ளீ பார்கெயின் போன்ற சில கேஸுகள், போலீஸ் அதிகாரிகளே சில கேஸுகள் லாய்க்கு இல்லை இது கோர்ட்டுக்கு சொல்ல வேண்டாம் என் 30% அங்கேயும் ப்ளீ பார்கெயினில், ப்ளீ பார்கெயின் என்றால் நானே ஒத்துக்கொள்கிறேன் சின்ன பனிஷ்மெண்ட் கொடுங்கன்னு கேட்பதுதான் ப்ளீ பார்கெயின். ஐ ஆம் ப்ளீயிங், ஐ ஆம் பார்கெயினிங், ஐ ஆம் ப்ளீடிங், கிவ் மீ லெஸ்ஸர், இதுதான் ப்ளீ பார்கெயின். இந்த மாதிரியெல்லாம் பண்ணி செட்டில் பண்ணி அவங்க ப்ராசஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் அவங்க இம்ப்ரூவ் ஆனாங்க. அது வரைக்கும் நம்மளும் அவங்க ஈக்குவல். நம்ம என்ன பண்ணிட்டோம்னா நம்ம கூட எல்லாம் சகாக்கள் இருந்தவங்களாம் முன்னாடி போயிட்டுருக்காங்க, நம்ம இன்னும் அப்டே நின்றுருக்கோம். ஒரு பக்கம் நம்மக்கிட்ட 19th century போலீஸிங்கும், இன்னொரு பக்கம் 20th century போலீஸுக்கும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம போலீஸ் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும் கம்ப்யூட்டர் கனெக்டிவிட்டி. ஸோ வி ஆர் இம்ப்ரூவிங், மின்றியை விட இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு. நீங்கள் சொல்ல முக்கியமான பாயிண்ட் அது, போலீஸ் ரிஃபார்ம்ஸ் வர வேண்டிய தருணங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன. என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை, மிக அழகான ஜெம்ஸ் இருக்காங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில், ஒவ்வொரு ரேங்க்லையும் இப்போ இருக்காங்க. இவ்வளோ நிர்பந்தம், இவ்வளோ கஷ்டத்தில் கூட நீங்கள் பார்த்து அதிசயப்படுவீர்கள். எவ்வளோ ஒரு சப் இன்ஸ்பெக்டர்கிட்ட வந்து எவ்வளோ ப்ரெஷர் இருக்குதுன்னு உங்களுக்கெல்லாம் நினைத்து கூட பார்க்க முடியாது. அவங்க வேண்டிய ஸ்டேஷ்னரி, வேண்டிய என்ன சொல்கிறது ஸ்டேஷ்னரி, அது கூட வந்து ஃபுல் சேங்ஷன் இருக்காது. கவர்மெண்ட்டை நான் குறை சொல்லவில்லை, கவர்மெண்ட் அவ்வளோதான் செய்ய முடியும். கடைசியில் வர கம்ப்ளைண்ட் வர வந்தால் அவன் கொண்டு வர வேண்டியிருக்கும். இதெல்லாம் யார் காரணம்? இது என்ன போலீஸ்காரன் வந்து என்ன அடுத்தவங்ககிட்ட கூடு கூடுன்னு கேட்க வேண்டிய நிர்பந்தத்தை ஏற்படுத்தியது யார்? நம்முடைய சிஸ்டம். அது மாறும், மாற வேண்டும் என்னுடைய விளைவு நிச்சயமாக நடக்கும். ஓகே. டுடே ஆர் சீஃப் கெஸ்ட் guided the aspirants by providing his valuable insights on cracking this competitive examinations. He insisted that with confidence and faith in yourself, you can achieve anything in the battle of life. Thank you, sir. Now, I request Ms. Jayashree, librarian of Anna Centenary Library, to deliver the vote of thanks. It is my privilege to propose a vote of thanks for this event. We thank our chief guest for coming for the 25th orientation session and providing his valuable guidance. And also, we thank Mr. Thirunav Karasu for speaking to the aspirants. We express our gratitude to the Secretary, Department of School Education, Department, Government of Tamil Nadu for his vision, Anna Centenary Library. We take this opportunity to thank the Director and the Joint Director, Directorate of Public Libraries, the Chennai District Library Officer for their constant support and guidance. We express our sincere thanks to the aspirants for supporting us throughout the 25 sessions.
We convey our thanks to TVE for the video coverage, which has helped the YouTube viewers to benefit from this program. We thank the entire Anna Centenary Library team for the support and encouragement. Thank you, one and all. Right. So Jay Seelan is not here. I responded mainly because Jay Seelan first called me, and then Anna University librarians contacted me. I'm glad that I could spend so much of time. So I have taken a lot of your time, and you have to go and compensate at the right time. I wish each one of you success. I could not interact with every single person. I spoke to a few of you, but I feel that by connecting my eyes and by spending my time, I have rubbed some thoughts into you which are nothing new. But very often, the thoughts which are already there, when it gets a reiteration, when it gets an emphasis, when it gets a vindication, when it gets a support from somebody who is just like you and who has seen it all and gone through it, then you feel convinced, yes, what I was thinking is true. So I think that's what I have done this day. Though I have taken you from your precious time and valuable books and good things which you would have done otherwise, I think most of you, or some of you, even one of you, is taking away something from this room today. I am more than happy to have done something when I came to Chennai. Wonderful day. All the best.